உலகத் தமிழர்கள் அனைவரையும் தொலைக்காட்சியினுடைய விவாத களத்திற்காக நான் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்நிகழ்ச்சியில் துறை சார்ந்த ஆளுமைகளுடைய எண்ண ஓட்டங்களை இன்றைய தலைப்பினோட விரிவாக விவாதிக்கும் இந்த களத்தில் நாம் 2 விஷயங்களை பேசலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, தேசிய அரசியலில் ஏற்பட போகும் மாறுதல் அல்லது தொடர்கின்ற இதே நிலை. 4-5 மாநில தேர்தல்கள் முடிவுகள் எப்படி இருக்கிறது, இது சொல்லக்கூடிய செய்தி என்ன? ஒரு திறனாய்வு நிகழ்ச்சி இது. 2வது, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு அனர்த்தம், மக்களின் பதபதைப்பு, துன்ப துயரம், ஒரு இருண்ட வாழ்க்கைக்குள் இதுவரை செல்கிறது திமுகவுக்கு. 2024ஆம் ஆண்டு தேர்தலில் எது போன்ற பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற கேள்வியும் நமக்கு எழுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஒரு ஆழமான புரிதலோடு இந்த நிகழ்வுகளை பேசுவதற்கு இங்கே நமக்கு எழுத்தாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திரு ராம்கி அவர்கள் எம்மோடு இணைகின்றார். அவர்களை வரவேற்கிறேன். காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் தோழர் சந்திரசேகர் அவர்களையும் நான் வரவேற்கின்றேன். ஐயா வாருங்கள். ராம்கி சார், முதல்ல உங்கள்கிட்ட ஆரம்பிப்போம். நாம் அன்னைக்கு ரிசல்ட் வரும்போது தொலைக்காட்சியில் இதுகாரம் இல்லாத அளவுக்கு நம்முடைய நேரலையில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து எங்களுக்கு ஒரு வெற்றி கொடுத்தாங்க. நீங்களும் வந்து கலந்துக்கிட்டீங்க, தொடர்ந்து பேச போகிறீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறது, இந்த 5 மாநில தேர்தல் ரிசல்ட் இருக்கு இல்லையா, நீங்கள் சொல்லுங்கள், இது செய்தி என்ன, இது சொல்லக்கூடிய புரிதல் என்ன, நாம் இந்த தேர்தல் முடிவை வைத்து என்ன முடிவுக்கு வர முடியும் ஒரு அரசியல் திறனாய்வாளர்களாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை, இந்த முடிவுகள் வந்து ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லுது. என்னென்னா, காங்கிரஸ் கட்சியோட செல்வாக்கு குறைவில்லை. காங்கிரஸ் கட்சியோட தன்னுடைய செல்வாக்கை அதே அளவில் இடித்து கொண்டிருக்கிறது 5 மாநிலங்களுடைய தேர்தலோட முடிவுலேருந்து நான் பார்க்குறேன். அது குறிப்பாக இடங்களை ஒருத்தவரெல்லாம் அவங்களுக்கு பெற்ற வாக்கு சதவீதத்தை வைத்து அடிப்படையில் பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்கிறது. பாஜக தன்னுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை எட்டி இருக்கிறது. அந்த அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான வாக்குகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த வாக்குகள் எங்கேருந்து வருதுன்னா காங்கிரஸ் கட்சியிலேருந்து வரல. அந்த 3வது பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த 3வது கூட்டணி, இந்த அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி கட்சி, மாயாவதியோட கட்சி, இப்படி சின்ன சின்ன அளவில் சிறிய அளவில் உள்ள மாநில கட்சிகள் அவங்களுடைய வாக்குகளை அப்படியே பாஜக கபலீகரம் செய்திருக்கிறது. இதை தான் நான் பொதுவாக எல்லா மாநிலம் 5 மாநிலையும் நான் பார்க்கக்கூடிய செய்தியாக நான் பார்க்குறேன். அதை கொஞ்சம் விரிவாக பார்க்கும்போது, இப்போ நீங்கள் மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து தன்னுடைய இயல்பா 2018 தான் நான் கம்பேர் பண்ண போகிறோம். 2017 ஒப்பிடும்போது தற்போது வந்து அது ஒரு 0.3% குறைவா, 0.3% ரொம்ப கம்மி. நீங்கள் 0.4% ராஜஸ்தானில். இவ்வளோதான் வந்து காங்கிரஸ் கட்சி குறைவாக. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியோட அவ்வளோ தூரம் அவங்க உழைத்திருக்கிறாங்க. அவங்க வந்து இத்தனைக்கு ராஜஸ்தானில் ஆட்சி இருந்திருக்குது, ஆட்சிக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்ஸ் கூட இருந்திருக்கலாம். அதையும் மீறி ஒரு 0.5% வாக்குகள் தான் இழந்திருக்கக்கூடிய பெரும்பாலான வாக்குகளை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் மத்திய பிரதேசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மத்திய பிரதேசத்தில் வந்து சமாஜ்வாதி கட்சி வந்து அவங்க வந்து ஒரு சென்ற தேர்தலில் 2018 தேர்தலில் 52 இடங்களில் தனித்து போட்டிடுறாங்க. 52 இடங்கள் தனித்து போட்டிட்டு காங்கிரஸ் கட்சி எந்த கட்சியோட கூட்டணி சேராமல் தனித்து போட்டிடுகிறது மத்திய பிரதேசம். அவங்களுடைய ஒரிஜினல் லேண்டு வந்து உத்தரப்பிரதேசம் தான். ஆனால் மத்திய பிரதேசத்தில் நின்று 52 இடத்துல நின்று ஒரு இடத்துல ஜெயிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3% வாக்கு வந்து 2018 வாங்குறாங்க. ஆனால் இந்த தேர்தலில் 72 இடங்கள்ல நிற்கிறாங்க. அது என்ன காரணம்னா, இவர் சமாஜ்வாதி கட்சி அகிலேஷ் யாதவ் அவர் ஏன் என்னன்னா, அவர் வந்து இந்தியா கூட்டணியா வந்து கொஞ்சம் கூட்டணியா போட்டிடுறது தான் நினைக்கிறார். மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சியில போய் கேட்கிறாரு. ஆனால் காங்கிரஸ் கட்சி மறுத்து விட்டது. இன்ஃபேக்ட் போபால் நடக்க இருந்த இந்தியா கூட்டணி கூட்டமும் ரத்து செய்யப்பட்டது. இப்போ அதனால வந்து அகிலேஷ் யாதவ் என்ன முடிவு பண்றார், நம்மளுடைய செல்வாக்கை மத்திய பிரதேசம் செல்வாக்கு இருக்குங்கிறத நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே போட்டியிட இடங்களை விட கூடுதலாக 20 இடங்கள் 52 72 இடங்களை போட்டியிடுறாரு. 72 இடத்துல போட்டால் எல்லா இடத்துலையும் டெபாசிட் கார்டு, 1.5% தான் ஓட்டு வாங்குறாரு. இத்தனைக்கும் சென்ற தேர்தலை விட இந்த முறை வந்து கிட்டத்தட்ட 20-25 இடங்கள்ல போய் பிரச்சாரம் செய்கிறார் நேரடியாக அகிலேஷ். அதுவும் ரொம்ப கடுமையான பிரச்சாரம். ஏன்னா நீங்க மக்கள் கேட்பாங்கல்ல, நீங்க பாஜக பக்கம் இருக்கீங்களா, காங்கிரஸ் பக்கம் இருக்கீங்களா அப்படிலாம் கேட்கும்போது அவர், நான் எந்த கட்சி பக்கம் இல்லை, நாடாளுமன்ற தேர்தலுக்கு காலம் நிறைய இருக்குது, இன்னைக்கு நம்ம உள்ளூர் பிரச்சனையை பற்றி பேசுவோம், மத்திய பிரதேச நிலைமை மோசமா இருக்குது, இங்க வந்து ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டும், அதுக்கு நீங்க எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி அப்படி கேட்கிறாரு. அப்படி கேட்ட போது கம்ப்ளீட்ல வாஷ் அவுட். இதே இன்னொரு பிளேயர் மாயாவதி பார்த்தீங்கன்னா, மாயாவதிக்கு வந்து மத்திய பிரதேச செல்வாக்கு இருக்கு, ராஜஸ்தானில் செல்வாக்கு இருக்கு. அவங்களுடைய வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு 0.5% ரொம்ப கம்மியாக போய் கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட். இப்போ 2 மாநிலங்களிலும்
ஒரு ஒரு முக்கியமான குறிப்பிடத்தக்க கட்சியாக இருந்த சமாஜ்வாதி கட்சியும் பிஎஸ்பி மாயாவதியோட கட்சியும் கம்ப்ளீட்டா வாஷ் அவுட். ஸோ இவர்களுக்கான வாக்குகள் எங்க போய் சேர்ந்துருக்குன்னா பாஜக பக்கம் போய் சேர்ந்துருச்சு. இவர்களுக்கான வாக்குகள் ஏன் காங்கிரஸுக்கு போகவில்லை? இதுதான் வந்து ஒரு கேள்வி, இதுதான் ஒரு பெரிய கேள்வி, இதுதான் நம்ம வந்து ரொம்ப அலச வேண்டியிருக்குது. அப்ப நீ இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கு விடையை தெரிந்தால் மட்டும்தான் இந்தியா கூட்டணி எடுபடுமாங்கிற நம்ம அந்த கேள்வியே போக முடியும். ஏன் வந்து இப்ப நீங்க அப்போ வந்து பாஜகவால் பல சமூகத்தில் உள்ள பலதரப்பட்ட மக்களையும் எளிதாக அணுக முடியாது. நீங்க பாருங்க, ஒரு ஒரு அகிலேஷ் யாதவ் கட்சியோட சமாஜ்வாதி கட்சி ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கட்சி. அவங்களுக்கு வந்து அதே என்ன சொல்றாரு ராகுல் காந்தி, ஓபிசிஸ்க்காக நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம்னு சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி மேல ஓபிசி மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை பெறுவதற்காக தான் காங்கிரஸ் கட்சி சொல்லுது எல்லாத்துலயும் போய் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம், நடந்தவையாக இருக்கட்டும், நாங்க ஆட்சிக்கு வந்தா அதெல்லாம் நான் சரி பண்றோம், ஓபிசிஸ்க்கு கூடுதல் முக்கியத்துவம் தருவோம்லாம் அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்லியும் ஓபிசிஸ் மக்கள் மத்தியில ஒரு கணிசமான ஆதரவு இல்லை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போறதை விட பாஜகவே ஓட்டு போடலாம், அவங்களுக்கு போனா அவங்க ஏதாவது நமக்கு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் அந்த கட்சி அந்த பக்கம் போகுது. மோரோவர் தலித் மக்களுடைய வாக்குகள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க சத்தீஸ்கர் ஆகட்டும், மத்திய பிரதேஷ், நாங்கெல்லாம் வந்து ட்ரைபல் கம்யூனிட்டி அதிகம் உண்டு. நீங்க அதுல வந்து அவங்க விசா முண்டா அவங்கள பத்தின ஒரு விழா எடுத்தது அதெல்லாம் பாத்தீங்கன்னா தலித் மக்கள் மத்தியில பொதுவாகவே ஒரு தேசிய அளவில் என்ன புரிதல் இருக்குன்னா பாஜக என்பது தலித் மக்களுக்கு விரோதமான கட்சி அப்படிங்கிற ஒரு அடையாளம் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம எல்லாம் பல விவாதங்களை பேசியிருக்கோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அந்த தலித் ஓட்டுங்கிற சிதறடிக்கப்பட்டு பெரும்பாலான கணிசமான தலித் ஓட்டு மக்கள் வந்து பாஜகவை வாக்களிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய சேஞ்சா பாக்குறேன். ஸோ இப்படி இருக்கும்போது பாஜக வந்து அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு தான் 7% தான் அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்க. மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசாலாம் வரல. 7% ஓட்டு 70% இடங்களை உங்களுக்கு 7% பெருசு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது அந்த 3 ஸ்டேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸான பர்சன்டேஜ்ல நிறைய சீட் அதிகமாகும். இப்ப ராஜஸ்தான்ல 2%, சத்தீஸ்கர்ல 4, ஆமா, இங்க ஒரு 1.5 to 2% தெலுங்கானா, ஆமா 37 39 அப்படிதான். ஆமா, ஆனா ஒரு 8% நான் இப்ப எனக்கு என்ன டவுட்னா 18 ஆண்டுகள் ஆட்சி சிவராஜ் சிங் சௌகான் மீதும் அந்த அரசின் மீது ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுகள். ஆகவேதான் 3வது பட்டியலில் அவரை ஒதுக்கியே வைத்து மறுபடியும் கொண்டு வந்தது. அப்புறம் மாமாஜின்னு அவருடைய திட்டங்கள் ஈடுபட்டதாக இருந்தது. அப்புறம் மேலும் மோடிக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, கீழும் இன்கம்பன்சி. இதை தாண்டியும் 8% 163 இடங்களே 60க்கு மேற்பட்ட இடங்களே என்ன மாய மேஜிக்ங்கிறது கேள்வி வரும். இல்ல இது ஒரு காரணம். இன்னும் 2வது காரணம் வந்து இந்த டபுள் என்ஜினை வந்து பல விதமாக விமர்சிக்கப்பட்ட விஷயம். ஆக்சுவலா நீங்க கர்நாடகாவில் கூட பல விதங்களை தேர்தல் போது பல விமர்சிச்சாங்க. ஆனா வந்து மக்கள் குறிப்பாக வட இந்தியா இந்த ஹிந்தி பெல்ட் மக்கள் வந்து ஒரு டபுள் என்ஜின் சர்க்காரை விரும்புகிறார்கள். என்னன்னா இங்க மாநில தலைமை ஒரு மத்திய தலைமை இரண்டுக்கும் இடையே ஒரு பரஸ்பர புரிந்துணர்வு இருக்க வேண்டும். நமக்கு மாநிலத்தில் செய்ய முடியாத விஷயங்களை மத்திய அரசு கூடுதல் நமக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், டெல்லியுடைய ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்க வேண்டும் மக்கள் நினைக்கிறாங்க. ஸோ இப்போ மாநில தலைமை ஒரு முதல்வர் வந்து டெல்லியில போய் கேட்டு வரதுல வந்து நமக்கு வந்து இங்கே நம்ம தமிழ்நாடுடைய அரசியல் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா எதுக்கெடுத்தாலும் இவங்க டெல்லிக்கு போறாங்களே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், பாஜக கட்சி ஆகட்டும், ஒரு சின்ன தலைமை மாற்றம் ஒரு ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணா கூட எதுக்கெடுத்தாலும் டெல்லிக்கு போறாங்க, டெல்லிக்கு காவடி தூக்குகிறார்கள் அப்படிலாம் ஒரு விமர்சனமா செய்யறோம். அது நம்ம அப்படியே அதுதான் நம்முடைய தமிழ் அரசியல் சூழலுங்கிறது அப்படி. ஆனா அதை வேறு விதமா பாக்குறாங்க. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகட்டும், நீங்க டெல்லிக்கு போங்க, அவங்களுடைய ஆதரவு வேணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ யூனியன் மினிஸ்டர்ஸ் வந்து மத்திய பிரதேச ராஜஸ்தானையும் போட்டிட்டு அத்தனை பேரும் வெற்றி பெற்றார்கள். கண்டிப்பா அதுல நிறைய பேர் முந்தான எம்பி சீட்லாம் ரிசைன் பண்ணிட்டு அவங்க எம்எல்ஏவாக தொடர போகிறார்கள். ஸோ அங்க பாத்தீங்கன்னா அப்ப யூனியன் மினிஸ்டர்ஸ்க்கு நல்ல வரவேற்பு இருக்கு மக்கள் மத்தியில. ஸோ அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, மாநிலம் மத்திய 2 இடத்துலையும் நமக்கு ஏதுவான ஒரு கட்சி, ஒரு பொதுவான கட்சி, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள கட்சி ஆட்சிக்கு வந்தா நமக்கு நல்ல விஷயம் கிடைக்கும். வட இந்திய வாக்காளர்கள் இந்த புரிதலோடு டபுள் என்ஜின் சர்க்காருக்கு வாக்களிக்கிறார்கள். அது நிச்சயமா இந்த 5 மாநில தேர்தலில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அதுதான். அதே மாநிலத்தில் உள்ள அதே கட்சி மத்தியிலும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க. நல்ல ஒரு 10 நிமிடம் அவருக்கான இடம், ஒரு 8 நிமிடம் தெளிவாக பேசினார். காங்கிரசினுடைய இடத்தை காங்கிரஸ் தவிர்க்க முடியாத சக்தி என்றார். இன்எவிட்டபிள் ஃபோர்ஸ் அப்படித்தானே, தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. ஆனால் நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ இந்தியாவினுடைய அரசியலமைப்புக்கு உட்பட்டு இப்படித்தான் வெற்றி பெற வேண்டும், ஆனால் தவிர்க்க முடியாத சக்தி. அழகா சொல்லி கேட்டார். நிறைய விஷயங்களை அவர் சொன்னார். பிஜேபி எப்படி ஈல்டிங், அவர்களுக்கான விளைச்சல் எங்கிருந்து கிடையாது. தலித் வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள்,
ஓபிசியினுடைய வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள், பகுஜனுடைய வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள், அகிலேஷினுடைய சமாஜ்வாதியுடைய வாக்குகளையும் பெற்றார்கள். அவர்கள் மிக அழகான யுக்தியை கையாண்டிருக்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? ஒரு செய்தி, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய இருப்பை தக்க வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறது ஏற்கக்கூடிய ஒன்று தான். ஏன்னா வாக்கு சதவீதத்தை பார்த்தா அதில் எந்த விதத்திலும் யாரும் மறுக்க முடியாது. 5 மாநில தேர்தல்லையும் ஒட்டுமொத்தமாக வாங்கின வாக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4.92 கோடி வாக்குகளை காங்கிரஸ் கட்சியும் 4.82 கோடி வாக்குகளை, அதை விட 10 லட்சம் வாக்கு டோட்டலாக கம்மியாக தான் வாங்கியிருக்கு பாஜக. ஆனாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஜனநாயகத்தில் வாக்கு சதவீத அடிப்படையில் அப்படிதான் நம்முடைய சிஸ்டம். ஆமாம், அசம்பிளியோ அல்லது ரெப்ரசன்டேஷன் கிடையாது. இதில் இன்னொன்று, நீங்கள் ஓபிசி மக்கள் நம்பவில்லை, காங்கிரஸை நம்பலை, இவங்கள நம்பினாங்க. அந்த இதில் நான் போகலை. ஏன்னு வச்சிங்களேன், எல்லா தரப்பு மக்களும் இருவருக்கும் வாக்களித்திருக்கார்கள் தான் நான் எடுக்கிறேன். ஏன்னா அப்படி இல்லை. இப்போ அதில் மைனாரிட்டி ஒரு ராம்கி சொன்னது கரெக்ட். மைனாரிட்டிக்கு தங்களின் பாதுகாப்பு ஒரு பெர்செப்ஷன் இருக்கிறனால தான் இன்னைக்கு திமுக தப்பிக்கிட்டு இருக்கு. இந்துத்துவா வந்தால் உங்களுக்காக பயமுறுத்துறாங்க. முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் அதற்காக தான் ஒரு 14% தமிழ்நாட்டில் தொடர்ந்து போடுகிறார்கள். அப்படித்தானே? இதே மாதிரி தலித்துகளும் அப்படி ஒரு புரிவார்கள். ஓபிசி கம்யூனிட்டியும் ஓபிசிட்டி ஒட்டுமொத்தமாக கன்சாலிடேட் நாம் இந்து என்றாலும் இவர்கள் அனைத்தையும் அவர் வாங்கியிருக்கிறாரே. அப்போ நான் இளைஞர்கள் 15 வயதிலிருந்து 35 வயதில் உள்ளவர்கள், நேற்று கருத்து கணிப்பை நான் பார்த்தேன், 18க்கு பின்னால் உள்ளவர்கள் 35, 20 வயதுக்கு அப்புறம் வச்சுக்கங்களேன், அதிகபட்சமாக பிஜேபிக்கு வாக்களித்திருக்கிறார்களே. அப்போ அவர்களுடைய புரிதலும் சர்வதேச தொடர்புகளை தாண்டி ஹிந்துத்துவா என்ற அடிப்படையில் வருகிறதா, மோடியினுடைய வாக்காளர்களாக மாறி இருக்கிறார்களா, இப்படி பல கேள்விகள் இருக்கிற இந்த இடத்தை 52 வயது 53 வயது ராகுல் காந்தியினுடைய பின்னடைவு என்ன என்ற ஒரு கேள்வி வரும். இல்லை, நீங்கள் இதை ராகுல் காந்திக்கான பின்னடைவு என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னு வச்சுங்களேன், அவருடைய கிராஃப் ஏறிதான் இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவருடைய செல்வாக்கு என்பது உயர்ந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். எல்லா இடங்களிலும் அவர் சென்ற இடங்களிலெல்லாம் கூட்டம் மட்டும் இல்லை, அவருடைய பேச்சுக்கான மரியாதை, அவருக்கான செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதா பார்க்குறேன். நீங்கள் மோடியுடைய கிராஃப் வேணால் இறங்கியிருக்கலாம். நீங்கள் டபுள் இன்ஜின் சர்க்கார்ன்றதுக்கு வாக்களித்தார்கள்னு சொன்னால் அதை நான் நம்ப தயாராக இல்லை. ஏனென்றால் ஃபஸ்ட்டு அவர்கள் ஆரம்பித்தது டபுள் இன்ஜின் சர்க்கார்னு. அதற்கு அடுத்தது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் காலகட்டத்தில் இருந்த முதலமைச்சர்கள், அவரோடு சமகாலத்தில் முதலமைச்சர்களாக வேலை பார்த்தவர்கள் எல்லாம் அவர் ஓரங்கட்ட முயற்சி செய்தார் என்பது தான் உண்மை. நீங்கள் அவரோடு ஒன்று, அவருக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாது, அவரோட சமமாவும் யாரும் இருக்கக்கூடாது. நீங்க மோடியுடைய அரசியல் எடுத்து பாருங்க. பிரதமர் சார், இது கட்சிக்குள் உள்ளே இல்ல, அது வெளியிலயும் பாதிக்குதுன்னு சொல்றேன். The conflict inside the campus. The people, they don't want to share itself. They don't want to see itself. அதற்காக சொல்லல. நீங்க அது எதனால சொல்ல வர்றேன்னா, நீங்க இதே சிவராஜ் சிங் சௌகான், வசுந்தரா ராஜே, ரமன் சிங் 3 பேரும் அவருடன் சமகாலத்துல முதலமைச்சர்களாக இருந்தவர்கள். 3 பேரையும் அங்கு ஓரம் கட்ட தான் முதல்ல முயற்சி பண்ணாங்க. அதை சொல்ல வர்றேன். ஆனால் கடைசியில் இதெல்லாம் ஓரங்கட்ட முயற்சி தான். இது சாதாரண அடித்துவத்தில் இருக்கக்கூடிய மத்திய பிரதேச ஒரு கிசானுக்கு இந்த புரிதெல்லாம் இல்லையே. இல்லை. அதுக்கப்புறம் ஏன் சிவராஜ் சிங் சௌகானை முன்னிலைப்படுத்தணுன்ற, நீங்க அங்க வாக்கு பெறுவதற்காக முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவை கட்டாயம் பாஜகவுக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொல்றேன். நான் அதைத்தான் சொல்கிறேன். அவர்கள் அந்த யுக்தியை பயன்படுத்தினார்கள், எல்லா யுக்தியையும். இப்போ அவர்களை வச்சு முன்னிலைப்படுத்திட்டு வாக்கை பெற்றுட்டு அப்புறம் மறுபடியும் ஓரங்கட்ட முயற்சி பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு இப்போ வசுந்தரா ராஜேவை முன்னிலைப்படுத்தி ஃபஸ்ட்டு 2-3 பட்டியலில் இல்லை நீங்கள் சொன்ன மாதிரியே, அதற்கு பிறகு பட்டியலில் இடம்பெற செய்து அந்த கிட்டத்தட்ட அவருடைய செக்டாரில் 20-25 எம்எல்ஏக்கள் அங்கே ராஜஸ்தானில் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவருடைய செக்டாரில் வசுந்தரா ராஜே அது இன்றைக்கு சரியாக வந்திருக்கிறார். அவர் இன்னோவேட்டபிள் ஃபோர்ஸை உருவாக்கிட்டாரு, தவிர்க்க முடியாது. ஆனால் அவரை கண்டிப்பாக கொண்டு வரணுங்கிற இன்றைக்கு அவரை கன்வின்ஸ் பண்ணி, அதுதான் ஒரு பாஜகவிடம் இருக்கிற யுக்தி அல்லது பவர் அல்லது ஏதோ ஒரு சக்தி. என்ன நான் நினைக்கிறேன்னா, அவரை கன்வின்ஸ் பண்ணி வேற ஏதோ ஒரு பொறுப்போ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இன்னொருவரை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆளுமை. அந்த இடத்தில் இல்லாததான் கமல்நாத் கைகள் உயர்ந்தது. அந்த இடத்தில் இல்லாதனால தான் கெலட்டுடைய கை உயர்ந்தது. அங்குதான் ஜோதி ஆதித்யநாத் சிந்தியா வெளியே போனார், பைலட் முடக்கி வைக்கப்பட்டார். சொல்லி சரிதானே? இதுதான் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள இல்ல. அதை நான் ஒத்துக்கிறேன். அதை நான் மறுக்க முடியாது. நான் இதே சக்தி அதே மாதிரி தான் சிவராஜ் சிங் சௌகானையும் 2-3 பட்டியலில் வெளியிடாம அவரை ஓரங்கட்ட முயற்சி செய்து விட்டு கடைசியில் நீங்க சொன்ன மாதிரி மாமாஜி என்று சொல்லி அவரை மறுபடியும் சொல்லி மறுபடியும் கொண்டு வந்தாங்க. நீங்க சத்தீஸ்கர்லயே எடுத்துக்கிட்டீங்கன்னா ராமன் சிங் இல்லவே இல்லை, பிக்சர்லயே இல்லை நடுவில் ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் மறுபடியும் ராமன் சிங்கை கொண்டு வந்து, ஏன்னா ராமன் சிங்கும் பூபேஷ் பாகலும் அங்கே ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளாக அங்கே இருந்தவங்க. இல்லை, இது பூபேஷ் பாகலுக்கு இது ஒரு நிமிஷம் என்னன்னா,
இதை நம்ம வந்து ஒரு குறையாவே நம்ம சொல்றோம். பாஜக எப்படி பாத்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு வின்னிங் ஸ்ட்ராட்டஜியா பாக்குறாங்க. பாசிட்டிவ் திங். ஆமா, ரெண்டு விஷயம் நாம முன்னாடி சொன்ன டபுள் இன்ஜின் அந்த மனோபாவத்தை அவங்க புரிஞ்சிருக்காங்க. அதாவது மத்திய மாநில தலைமையில டெல்லியோட நாங்கள் கௌரவிச்ச முடியும், நாங்கள் தலையிட்டு சில மாற்றங்களை செய்ய முடியுங்கிறத மக்களுக்கு ஒரு மெசேஜ் கன்வே பண்றாங்க. இப்ப நீங்க சவுகான் நம்பல, அவங்க டெல்லி நம்பல, மக்கள் வந்து சவுகான் மேல கண்டிப்பா ஒரு 15 வருஷம் ஒரு சிஎம்மா ஒருவருடைய முகத்தை காமிக்குமோ மக்கள் மத்தியில அதிருப்தி இருக்குதான் செய்யும். இல்லையே, ஆனா அது இல்லாத பார்த்து கொண்டது பாஜக. என்னன்னா நீங்க ஆரம்பத்துல இருந்து அவரை ப்ரொஜெக்ட் பண்ணாம அவரை ஓரங்கட்டியே வைத்து விட்டு அதாவது மெசேஜ் கொடுக்குறாங்க. அதாவது இவருக்கு மாற்றா ஒருவேளை வெற்றி பெற்றா இவருக்கு மாற்றா நாங்க சில விஷயங்களை செய்வோங்கிற நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதனால யூனியன் மினிஸ்டர்ஸ்லாம் பெரிய ஆள்லாம் இறங்குறாங்க, இறக்கி விட்டு இப்பெல்லாம் ஒரு குழப்பறாங்க. மக்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, சரி ஓகே அப்ப நம்ம கட்சிக்கு ஓட்டு போடுவோம், எங்க வந்து தாமரை இருக்கோ அங்க ஓட்டு போடுவோம், நாளைக்கு ஒரு கேண்டிடேட் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க பாருங்க சவுகான் எங்கெல்லாம் செல்வாக்கு இல்லாத ஏரியாவோ அந்த ஏரியாக்கள்ல வந்து அவருக்கு முற்றிலுமாக ஓரம் கட்டி விட்டு யூனியன் மினிஸ்டர்ஸ் பிஜேபி மினிஸ்டர்ஸ் இறக்குறாங்க. ஸோ இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்ப நம்ம காங்கிரஸ் அதை பற்றி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன நீங்க அசோக் கெலாட்டி சச்சின் பைலட் விஷயம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷமா போயிட்டு இருக்கு விஷயம். 2 பேருக்கு முடிவுல ஒரு நிரந்தர தீர்வே இல்ல. 2 பேரும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெபாசிட்டி ஒரு ஃபோர்ஸபிள் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முடியல. ரெண்டாவது நீங்க அது ஒரு குறையா எடுத்துக்கணும். நீங்க ரெண்டாவது நீங்க 2 பேருக்குள்ள சண்டை வந்ததுன்னா இம்மிடியா நாங்க ராகுல் காந்தி போய் சேருவோம், ராகுல் காந்தி சொல்றத நான் கேட்போம் யாரா சொல்லிருக்காங்களா பாருங்க, இல்லவே இல்ல. நீங்க எல்லாம் மாநிலத்திலே பிரச்சனை தீர்த்துங்க, டெல்லிக்கே வராதிங்க, மாநிலத்தை எடுத்துங்கன்னா அப்போ இன்னும் ஒரு சிக்கல் அதிகமா இருக்கும். நீங்க இவர்கள் 2 பேரும் எங்களுடைய பிரதிநிதிகள். நாங்கள் ராஜஸ்தானை வந்து அசோக் கெலாட்டியும் சச்சின் பைலட் நம்பி இருக்கிறோம். இவர்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா டெல்லிக்கு வாங்க, நாங்க சீட்டு வைக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கை நீங்க கட்டுப்படணும். அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்தாங்க. இப்ப இதே பிரச்சனை சித்தராமையாவுக்கும் சிவகுமாருக்கும் வந்தது இல்ல? அதேதான் இன்றைக்கு சச்சின் பைலட்டும் அசோக் கெலாட்டும் ஒரே மேடையில ஏற்றி ராகுல் காந்தி மீட்டிங்ல இருந்தாங்க. அதெல்லாம் தீர்க்கப்பட்டது சார். அப்பயே ஜோதிச்சு ஆழ்த்திரா சித்தியா விட்டீங்க. தங்க முட்டையிடும் வார்த்தை சார் அது. விட்டீங்கன்றது கிடையாதுங்க, நீங்க ஒருவரை பிடித்து வைக்கிறது விடுறதுன்றது கிடையாது. அரசியல்ல அவங்க எந்த அளவுக்கு இறங்குறாங்க சார்? அது கர்நாடகாவில் சார் ராம்கி ஒண்ணு சொல்றேன், எடியூரப்பாவை எவ்வளோ பெரிய தலைவர், லிங்காயத்தினுடைய முகம், அவர் அழகா வெளியே எடுத்துறாங்க. 80 வயசு, இன்னைக்கு 75 வயசு. அதுக்கப்புறம் ஷட்டர் வந்து வெளியே போயிட்டார் காங்கிரஸ்ல. ஆனாலும் வெளியே போனப்புறம் அமித்ஷா போன் பண்ணி ஷட்டருக்கு பேசுறாரு, நீங்க போகக்கூடாது அப்படின்ட்டு. புரியுதா உங்களுக்கு? சவாடி அவர் ஒரு முக்கியமான ஆள், சாவடி அவர்கிட்டையும் பேசுறாரு. அப்புறம் அவங்க லட்சுமண் சாவடியும் ஜெகதீஷ் ஷட்டரும் வெளியே போன பின்பும் ஒரு ஹோம் மினிஸ்டர் பேசுறாருன்னா அதுதான் அரசியல். அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சியில ஆள் இல்லைன்னு நான் சொல்றேன். இல்ல நீங்க சொல்றதுல இருந்து நான் மாறுபடுறேன். நீங்க கர்நாடகாவிலும் சரி, இன்றைக்கு ராஜஸ்தானிலும் சரி, இது தலைவர்கள் எல்லா இடங்களிலும் பல தலைவர்கள் இருப்பாங்க. காங்கிரஸ்ல தலைவர்களுக்கு பஞ்சம் கிடையாது, எப்பொழுதுமே கிடையாது, நிறைய தலைவர்கள் இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்குள் சில பிரச்சனைகள் இருக்கும். நீங்க ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட் என்று சொல்லும் பொழுது சில பிரச்சனைகள் இருக்கும். நீங்க கர்நாடகாலே என்ன சொன்னீங்க, சித்தராமையாவும் சிவகுமாரும் அடிச்சுக்கிட்டப்ப நீங்க இவங்க 2 பேரும் அடிச்சுப்பாங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னீங்க. வந்தாலும் இவர்கள் 2 பேரும் அடிச்சுப்பாங்க, கட்சி பிளவுபடும் சொன்னீங்க. இது எல்லாத்துக்கும் மாறா அங்கு முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இன்றைக்கு சிறப்பாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பக்கம் பாஜகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 மாசம் வந்து எதிர்கட்சி தலைவரை கூட அவங்க நியமிக்க முடியல. எதிர்கட்சி தலைவரை கூட நியமிக்க முடியல. இவர்கள் சொல்வதற்கும் செய்வதற்கும் 100% 360 டிகிரி சேஞ்ச் இருக்கு. நீங்க வாரிசு அரசியல் சொல்லுவீங்க, எடியூரப்பாவோட பையனை தான் அங்க மாநில தலைவரா போடுறீங்க. எப்படி அது பண்ணுவீங்க வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதை பண்ணி கேட்டால் குடும்பத்தில் வந்து கட்சி இருக்கக்கூடாது, கட்சியில தான் குடும்பம் இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. கட்சியில தான் குடும்பம் இருக்கணும், குடும்பத்தில் தான் கட்சி இருக்கணும்னு ஏதாவது சொல்லுவாங்க. இதைத்தான் சொல்லுவாங்க வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு அதை பண்ணுவீங்க. நீ வசுந்தரா ராஜே வாரிசு அரசியல் தானே, அவருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜோதிராஜ் சிந்தியா எந்த குடும்பம், இப்படி எடுத்துகிட்டே போகலாம் வாரிசு அரசியல்னு. அதுக்கு அடுத்தது ஊழல், நாங்கள் ஊழலுக்கு எதிராக தான் இருப்போம், ஊழலுக்கு எதிராக நாங்கள் அதற்காகவே பிறந்து வளர்ந்தவர்கள்னு சொல்லுவாங்க. ஊழலுக்கு எதிராக என்ன பண்ணுறாங்க இவங்க, என்ன பண்ணாங்க? இன்றைக்கு ஊழலே நடக்கலையா? இங்கே ஊழலுக்கு இவர்கள் அஜித் பவாரை குறித்து 1 வாரம் முன்னாடி தான் பேசுகிறாரு, பிரதமர் பேசுகிறாரு தேர்தல் பிரச்சாரத்தில். 70,000 கோடி ஊழல், சாதாரண ஊழல் இல்லை, 70,000 கோடி ஊழல் செய்த அஜித் பவார் என்று பேசுகிறார். அடுத்த வாரம் அவர்கிட்ட சேர்ந்துறாரு, அதை பற்றிய பேச்சே இல்லை. அதாவது சந்திரசேகர் ஒன்று புரியணும், இதெல்லாம் தேர்தல். நான் என்ன கேட்கிறேன், ஒட்டுமொத்தமாக வாக்களிக்கக்கூடிய சமூகம் பெரும் சமூகம் கல்வியற்ற மக்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அடிப்படை புரிதல் இல்லாதவர்களாகத்தான் இருப்பார்கள், ஏழைகளாக இருப்பார்கள், விளிம்புநிலை மக்களாக இருப்பார்கள், தலித்துகளாக இருப்பார்கள், மலைசாதி மக்களாக இருப்பார்கள். மேலாகியான சிஏஜி ரிப்போர்ட்டோ ஆடிட்டிங்கோ இல்லது அஜித் பவருடைய ஸ்கேமோ வாட்டர் இரிகேஷனை பற்றி அவர்களுக்கு எந்த புரிதலும் இல்லை.
அவர்களுக்கு அது தேவையும் இல்லை. இது மேலதிகமாக கல்வியாளர்கள் நாங்கள் விவாதிக்கும் போது எங்களுடைய மேலாதிக்கத்தை காட்டுவதற்கும் திறனை காட்டுவதற்கும் பேசுகிற பேச்சை தவிர வாக்கு சதவீத விகிதத்தில் மோடியா ராகுலா ஏமாற்றி வாக்குகள் வாங்கலாம் தவறு இல்லைன்னு சொல்றீங்களா? அப்படித்தானே ஏமாற்றி இல்ல, ஏமாற்றி தான் வாங்குறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? ஏஜி ஊழல் நீங்க என்ன சொல்றீங்க? 2G ஊழல்னு எடுத்துட்டு போனீங்க. 0.000 இப்ப கூட பார்த்தோம். அந்த இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்ட் வரைக்கும் 0 எல்லாம் இன்றைக்கும் பேசப்படுகிறது, பேசிட்டு இருக்காங்க. பேசி அதை சொல்லிட்டு இருந்தாங்க. அதை எடுத்துட்டு போனவங்க எல்லாம் எங்க இருக்காங்க இன்னைக்கு? அண்ணா ஹசாரே எங்க போனாரு? இன்னைக்கு ஊழலே இல்ல. நான் கேக்குறேன், அவங்க 2G வந்து 176 crore வந்து they had been focused in every voters minded, that has been embedded. அது என்ன சொல்றது, பசுமரத்தாணி போல பதிஞ்சது. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, எவ்வளோ வாய்ப்பு இருந்துச்சு. சிஐஜி வாய்ப்பு வந்திருக்கு, ஆயுஷ்மான் பாரத்துடைய வாய்ப்பு இருந்துச்சு, அப்புறம் வந்து டோல்கேட்டுடைய வாய்ப்பு வந்துச்சு. இவ்வளோ வந்தப்பறம் நீங்க ஒரு ரேலி எடுத்தீங்களா? இதை பத்தி மக்கள்கிட்ட பேசுறீங்களா? மக்கள்கிட்ட மறைந்து போச்சே. இல்ல அதுல உங்களால அதுதாங்க ஒண்ணு மக்கள் தெரியாது. 7 லட்சம் கோடி நீங்க அதுதாங்க மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறோம். ஆனால் மீடியாக்கள் இந்த பக்கம் இருக்கு. இந்த பெரும்பான்மையான மீடியாக்கள் மூலமாக அவர்களுடைய செய்திகள் எடுத்து செல்லப்படுகின்றன. இதெல்லாம் மறைக்கப்படுகிறது. இதுக்கு பதிலாக வேற ஒன்றை நிறுத்துறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த யூகம் யுக்தி இந்த இதெல்லாம் அவங்க செய்யறாங்க. தேர்தல் யுக்தியை அவங்க செய்யறாங்க. நீங்க அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அசுர பலம்ன்றது வெறும் கட்சி பலம் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு அசுர பலம், கட்சியை பெரிய அளவில் வளர்த்துருக்காங்க. இன்னைக்கு தேர்தல் பாண்டு மூலமா கட்சிக்கு பெரிய பணபலத்தை பெற்றிருக்காங்க. தொழிலதிபர்கள் ஃபுல்லா இந்த பக்கம் இருக்காங்க. தொழிலதிபர்கள் கார்பரேட் ஃபுல்லா அந்த பக்கம் பாஜக பக்கம் இருக்காங்க. இருக்கிறப்ப அவர்களுக்கு அப்படி என்றால் அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க, அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஜெயிக்க முடியாது, நீங்களே கன்ஃபஸ் பண்ணிக்கலாம். அதுதான் இல்ல, அது கன்ஃபஸ் தான் இல்ல. எல்லா காலகட்டங்களிலும் அப்படியே வெறும் கார்பரேட் தான் ஜெயிக்கணும்னு சொன்னா அதானி அம்பானி தான் பிரதமரா இருக்கணும். அதுதான் கேட்கிறேன். அது கிடையாது. நீங்க அதை சொல்லக்கூடாது. நீங்க அதை சொல்லக்கூடாது. அந்த டாக்டிக்ஸ் எல்லாம் ஓவர் கம் பண்ணி வரணும். அப்படிதானே? அதானி பத்தி இல்லை, நீங்கள் அதானி பற்றி நீங்கள் தொடர்ந்து பேசணும் முழுமையாக ஈடுபடவே இல்லை இந்த மாநிலத்தில். அதானி பற்றி தொடர்ந்து கடந்த 6 மாதங்களாக காங்கிரஸ் கட்சி பேசிட்டு வந்த விஷயம் அதுதான். இப்போ நீங்கள் அதானி பார்த்தீங்கன்னா நாளைக்கு அதானி போய் அம்பானி இன்னொருத்தர் வரதான் போறாரு. யாராவது ஒரு பெரிய ஒரு வணிகத்தை வந்து ஒரு அம்பானி யாராவது ஒருத்தர் வரதான் போறாரு. அவரை நம்பித்தான் அரசியல் வரும். ஆமா, ஏதோ அதை நம்பித்தான் நம்ம எல்லா ஒட்டுமொத்த இந்திய அரசியலுமே இயங்கி கொண்டிருக்கிறது. அதனால இதெல்லாமே மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, நீங்க வந்து வேற மாதிரி பாக்குற, எங்களுக்கு வந்த வளர்ச்சி திட்டங்களை தடுத்து நிறுத்துற மாதிரியான அந்த டோன் மாரி போயிடுமோன்னு கூட நினைக்கிறாங்க. ரெண்டாவது, சில விஷயங்களுக்கு காங்கிரஸ் முன்னெடுக்கிறது, ஆனா அதை தொடர்ந்து செய்வதில்லை. இப்போ உத்தரப்பிரதேச தேர்தல் நடக்கும்போது பிரியங்கா காந்தி களத்தில் இறங்கி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முழுக்க பெண்கள் சார்ந்த ஒரு கொள்கை தான் வச்சாங்க. அவங்க கம்ப்ளீட்டா விமன்ஸ் ஓட் நமக்கு வந்தாலே நம்ம கிடைக்கும். ஏன்னா மற்ற இடங்கள்ல ஓபிசிக்கு ஒரு பெரிய போட்டி நடக்குது. அகிலேஷ் யாதவ் அவர் போட்டி இருக்கிறாரு, நீங்க மாயாவதி இப்போ களத்துல இருக்காங்க, பிஜேபி எல்லா தரப்பையும் இப்போ நமக்கு ஒரு பெண்களுடைய வாக்குகள் ஒரு பக்கம் திரட்டும் போது நமக்கு கிடைக்கணும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியோட இறங்குறாங்க. அவங்களுக்கு தெரியும் பெரிய அளவில் இடங்கள் கிடைக்காது, இருந்தாலும் இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா எடுத்துட்டு அடுத்த ஒரு 5-10 ஆண்டுகளுக்கு இது பெரிய பலன் கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. அதை ஏன் மத்திய பிரதேசம் தொடரவில்லை? இப்போ மத்திய பிரதேசம் அதே இடத்த அதை வந்து பாஜக அதை கைப்பற்றி விட்டது. அவங்க சொன்ன 2 பெண்களுக்கான 2 வெல்ஃபேர் ஸ்கீமையும் அப்ப மையப்படுத்திதா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வழக்கமா 2018 விட அதிகமான அளவு பெண்கள் வந்து பாஜக வாக்களிக்கிறாங்க. அதுக்கு பிகாஸ் ஆஃப் தி ஸ்கீம். ஆமா, the scheme has to be derived from Tamil Nadu Dravidian model. ஆமா, எவ்வளவு ரூபாய் கொடுக்குறாங்க? 1000. நீங்க மத்திய பிரதேசல ரொம்ப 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 ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இவங்க 450 ஒரு சிலிண்டருக்கு 450 ரூபாய் கொடுக்குறேன்னா அவங்க 500 ரூபாய் கொடுக்குறாங்க. இது எங்க மாடல்? இது எந்த மாடல்? எல்லாமே தமிழ்நாடு மாடல், திராவிட மாடல். நம்ம தமிழ்நாடு மாடல் வெற்றி தொழில்தான் பேசி என்ன மாடல் எடுத்துக்கங்க. ஆமா, இப்ப நீங்க அது மாதிரி இந்த உரிமை தொகை 1000, 1500, 2000 இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே எல்லா கட்சிக்குமே அனௌன்ஸ் பண்ணதுதான். அவங்க 50 ரூபாய், இவங்க 50 ரூபாய் கூட, 500 ரூபாய் கூட இது குறைச்சல், அவ்வளவுதான். நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க இதை எடுத்து முன்னெடுக்கும்போது தொடர்ந்து அதை அதை வந்து ஒரு ஃபாலோ அப்ஸ்ங்கிறதே காங்கிரஸ் கட்சியில இல்ல. இப்ப இதை நீங்க ராஜஸ்தான்ல எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்னென்னமோ ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுத்து கூட பெரியவங்களை வெற்றி பெற முடியலையே. சோ இப்ப இதை வந்து இப்படி இருக்கும்போது இந்த சூழல்ல நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க வந்து போய் எப்படி அணுக போறீங்க அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியாவது. அங்க போய் ஏன்னா உங்களுக்கு காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் திரும்பவும் நான் சொல்றேன், அவனை செல்வாக்குகள் குறைவில்லை. ஆனா இந்தியா கூட்டணிங்கிற ஒரு விஷயத்த அவங்க கட்டமைக்க வேண்டியிருக்கிறது. அப்ப கூட்டணியை கட்டமைத்தால் மட்டும்தான் நீங்க வந்து அந்த ஒரு பாஜகவை வெற்றி வாய்ப்பை தடுக்கிறது தான் இருக்கு. இப்ப வெற்றியை காங்கிரஸோட வெற்றியை வந்து பாஜகவோட வெற்றி வாய்ப்பை தடுக்கிறது தான் இருக்குது. அதற்கு என்ன திட்டங்கள் இவங்க வச்சிருக்காங்க? இது வரைக்கும் ஒண்ணும் இல்ல. கூட்டணி பேச்சுவார்த்தை கூட கோபால் அந்த பேச்சு நேற்று 6ஆம் தேதி இதான் கேட்க வந்தேன். 2 பேர்ட்டையும் கேட்கிறேன்.
6ஆம் தேதி நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது நோட்டிபிகேஷன் ஹேஸ் பீன் இஷ்யூட் அண்டர் த லீடர்ஷிப் ஆஃப் யாரு நம்ம மல்லிகார்ஜுன கார்கே. நாங்க ஆல் த லீடர்ஸ் will gather coming 6th to discussing about this possibilities and demerits and merits. ஆனா ஏன் கூடல நேத்து வந்த தகவல் leaders of the India they are not interested to participate in gathering. நிதிஷ் குமார் என்ன சொல்றாரு, நான் வரேன்னு இருக்காரு. அப்புறம் அகிலேஷ் யாதவ் வரல, மம்தா வரல. They are sending for a lot of the representative belongs to their party. அப்போ because the openly we can see that out of the polls they would have a kind of the different perception, different conflict, different என்னது conception different-ஆ இருக்கு. அப்ப எப்படி இவங்க வர முடியும்? நீங்க தலைவர்கள் வராமல் ஒரு சந்திப்பு நடந்தால் அது ஒரு பெரிய பலனுக்கே ஆகாது. நீங்க எங்களுடைய ரெப்ரசன்டேஷன் அனுப்புவோம்னு சொன்னா சில முதல்வர்களுக்கு சில கட்சிகளுக்கு நியாயமான காரணங்கள் இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து சென்னையில வெள்ளம், முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை, அதன் காரணமாகனா அதை ஏற்றுக்கொள்ளலாம். நிதிஷ்குமாருக்கோ மம்தா பானர்ஜிக்கோ மற்றவர்களுக்கோ என்ன பிரச்சனையா இருக்கு? அகிலேஷ் யாதவ் நீங்க சொல்றீங்க, அகிலேஷ் யாதவ் வந்து வெளிப்படையாக திமுகவை எதிர்த்து அவங்க அறிக்கை கொடுத்திருக்காங்க. நீங்க ஏன் அந்த இந்துத்துவ பத்தியா தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க? சனாதன தர்மத்தை பத்தி பேசுறது பெரிய இது. இதெல்லாம் வந்து வெண்ண திரண்டு வர்றது தாலி உடைஞ்ச கதை. என்ன தேவை? நீங்க வந்து இப்போ சார் இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி சார். இது ஆமா, இது இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி தலையிட வேண்டும். அவங்க தான் லீட் பண்றாங்க. அவங்க வந்து நம்ம வந்து குறைந்தபட்ச காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுவோம், அதை தாண்டி யாரும் பேசக்கூடாது, இதைதான் பேச வேண்டும் என்பதை காங்கிரஸ் தீர்மானிக்கணும். நீங்க ஸ்டேட் லெவல்ல பேசிருங்க, ஸ்டேட் லெவல்ல யாரும் தலையிடல. we are going to touch with சென்ட்ரல்ல அப்ப நம்ம வந்து எல்லா மக்களும் இருக்காங்க. அவன் நம்ம தமிழ்நாட்டுல உள்ள அரசியல் புரிதல் அங்க இருக்கு. நம்ம எதிர்பார்க்கிறது கரெக்டா சொல்றாரு. அங்க வந்து வேறு விதமான அரசியல். அதை வந்து இவரு கமல்நாத் என்ன சொல்றாரு, நாங்களே இந்து ராஷ்டிர அரசு வரணும் விரும்புறோம் சொல்றாரு. அவர் தான் டெக்ளேர் பண்றாரு, அத மக்கள் அக்செப்ட் பண்ணல. ரெண்டாவது அகிலேஷ் யாதவ் அவர் என்ன சொல்றாரு, ஏங்க இது ஏன் நேஷனல் இஷ்யூ கொண்டு வரீங்கங்கறாரு. அதனால எங்களுக்கு பாதிப்பு இருக்குங்கறாரு. எங்களுக்கு உங்களுக்கு இந்து மதம் புரியலனா ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு போறீங்க? வேற அவருடைய அகிலேஷ் அவரோட நண்பர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன இந்து மதம் புரியலனா பௌத்தத்துக்கு போய் சேருங்க, இல்ல வேற மதங்களுக்கு போய் சேருங்க, ஏன் தேவையில்லாம மதத்தை ஏன் அரசியல கலக்குறீங்க? நம்ம மக்களுக்கு செய்ய வேண்டிய எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு அவர் சொல்றாரு. சோ இந்த மாதிரி சிக்கல் இருக்கும்போது எதை பேச வேண்டும், எதை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதை இந்தியா கூட்டணி ஒரு டிஃபைன் பண்ணி ஆகணும். அதற்காகவாது இவங்க ஒன்னா கூடணும். அது கூடுறதுக்கான எந்த வாய்ப்புகளும் அவரு அழகா உங்களுக்கு தான் நல்லது சொல்றாரு. ஏன் தேவையில்லாம சனாதன அதுன்னு சொல்றீங்க? ஆல் தீஸ் பீப்புள் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் த பேஸ்ட் ஆன் தி சனாதன தர்மா. தே பிலீவ் இன் ட்ரஸ்ட்வர்த்தி. ஹவ் கேன் யூ டச் தி சனாதன தர்மா? இது எல்லாமே மாநிலம் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் தான். இதை வந்து சென்ட்ரலைஸ்டா திமுக ஒன்றும் எடுத்துட்டு போக போறது இல்லை. திமுக போய் உத்தரப்பிரதேசத்தில் பேச போதா சனாதன தர்மத்தை பத்தி? நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. அங்க யாருக்கும் சனாதன தர்மம்னா என்னன்னு தெரியாது. பாதி பேருக்கு இங்கேயே பாதி பேருக்கு தெரியாது. மத்திய பிரதேசத்திலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் என்ன தெரியும் உங்களுக்கு? தெரியும் சார், நல்லா புரியும் சார். சாமியாருக்கு இவங்களுக்கு இல்ல அங்க ரைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு திமுக இருக்கான்னு நான் கேட்கிறேன். நீங்க யூபியில போய் இவங்க ரைஸ் பண்ண போறாங்க. எப்படி ரைஸ் பண்றாங்கன்னா இவர்களுடைய ஆதரவான கட்சி தென்னிந்தியா கட்சி இந்து எதிர்ப்பு காங்கிரஸ் நீங்க ரைஸ் பண்ணவே வேணாம். இப்ப நீங்க சாதாரண ஏதோ ஒன்று சொன்னத பிரதமர் அவர்கள் கோட் பண்றாரு ராஜஸ்தான் பிரச்சாரத்துல. அப்ப அவருக்கு தேவையான அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதை பயன்படுத்துறாரு. பிரதமர் சொல்றாரு சனாதன தர்மத்தை ஒழிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வருகிறது, அவர்கள் ராஜஸ்தானுடைய கலாச்சாரத்தை அழித்து விடுவார்கள் பிரதமர் சொல்றாரு. சொல்லிட்டாரு, எல்லா மக்களும் போய் சேர்ந்தது செய்தி. பிரதமர் சொல்வதை கேட்கும் அளவிற்கு மக்கள் இருக்கிறாங்களான்னு ஃபர்ஸ்ட் தெரியல. எனக்கு பொறுத்த வரைக்கும் பிரதமரோட பிரச்சாரத்தை பார்த்து மக்கள் வாக்களித்தார்கள் என்ற நிலைமை எல்லாம் மாறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு மோடி அவர்களுடைய நம்பிக்கை என்பது தகர்ந்திருக்கு. அவருடைய பிம்பம்ன்றது எப்படின்னா இன்னைக்கு இந்த 4 மாநில தேர்தல் வந்து சனாதனத்தை வச்சு நடத்தினாங்களா இல்ல மோடியுடைய ஆட்சியை தான் வலியுறுத்தி? நீங்க சொல்றது ஏற்படுதா? கை டச் யுவர் ஹார்ட். ஐ அம் ஆஸ்கிங் யூ. மோடி வந்து ஓவர் கம் பண்ணிருக்காரு, எல்லாத்தையும் வெற்றி பெற்றிருக்காரு. மோடியுடைய நம்பிக்கை தங்களுக்கு நீங்க எப்படி சொல்றீங்க? இவங்க வெற்றி பெற்ற மக்கள் எப்படி பார்ப்பாங்க? என்ன சார் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றா மோடியுடைய வெற்றிம்பாங்க, தோல்வி அடைந்தா அங்க லோக்கல் இஷ்யூஸ்பாங்க. கர்நாடகால என்ன பண்ணாரு, எவ்வளவு ரோட் ஷோ நடத்தினாரு, இன்னைக்கு ராஜஸ்தான்லயும் மத்திய பிரதேசலயும் ரோட் ஷோ நடத்தினாங்க. அதேதான் சொன்னாங்க, மோடியுடைய தோல்விதான், ஆனா நீங்க மோடியுடைய வெற்றிங்கிறாங்க. இல்லன்ற அதான் சொல்றேன். அவர் சிவராஜ் சிங் சௌகான் அவர் என்ன முதலமைச்சரா வெற்ற போறாருங்கிறதுக்காக அவர் முந்திக்கிட்டு சொல்றாரு மோடியுடைய வெற்றி தான் சொல்றாரு. ஏன்னா வேற வழி கிடையாது. அவரை எங்கேயாவது தள்ளிட போறாங்க, வெளில தள்ளிட போறாங்கன்னு சொல்றாரு. இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க அகில இந்திய அளவில் இன்றைக்கு வலுப்பெற்று வர்றதோட மட்டும் இல்லை, நீங்க இந்தியா கூட்டணி ஒரு மீட்டிங் கூடாததுனால நீங்க முன்னாடியே என்ன சொன்னீங்க, 3 மீட்டிங் நடத்துற போய் என்ன சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கூடவே மாட்டாங்க அப்படின்னு கூடனா
இப்போ பீகாரில் அதில் பாட்னாவில். அதுக்கு அடுத்தது கூடினாலும் பேச மாட்டான், அடுத்தது பெங்களூரு. இப்படி கூட்டங்கள் நடக்கும் பொழுது அடுத்தடுத்த கூட்டங்களில் டெவலப்மெண்ட் நடந்துச்சு. இப்போ கூட இந்த சில கருத்து வேறுபாடுகள், சலசலப்புகள் எல்லாம் இருக்கும். வேற வேற கட்சி, வேற வேற கொள்கை. நீங்கள் முலாயம் சிங் யாதவ் அவ்வளவு சொன்னார், விபி சிங் சிலை திறப்புழாக்கு அவரை தான் கூட்டு வந்து சிலை திறக்கிறாங்க. இந்த யூபி சிங்கோட சிலை திறப்புழாவை தமிழகத்தில் நடத்துறாரு, முதலமைச்சர் நடத்துறாரு. அவரை முன்னிலைப்படுத்தி தான் நடத்துறாரு. அகிலேஷ் யாதவ் தானே வந்தாரு. அது ஆமா, அது சரி. பிரச்சனை கிடையாது சார், தமிழ்நாட்டில் அது தனி. அது இல்லை சார். நான் என்ன சொல்றேன்னா, அவர் எதுக்காக விபி சிங் சிலை திறப்புழாக்கு இங்க வரணும்? அது ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லுது. இங்கேயும் மெசேஜ் டு பி கன்வே. நேஷனல் லெவல்ல அந்த சமூக நீதியை அவங்களும் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. நீங்க அங்க சனாதன தர்மம் என்பது பின்னாடி தள்ளப்படும். நீங்க அதனால அந்த 2024 என்ற தேர்தல் களமே வேறவா இருக்குங்க. மோடி அவர்கள் மீதான நம்பிக்கையா இல்லையான்றது தான் இன்றைக்கு. பாஜக இருக்க வேண்டுமா இல்லையா என்பது தான் இன்றைக்கு. 10 ஆண்டுகளில் மோடி அவர்கள் பாஜக என்ன சொன்னதெல்லாம் செஞ்சிச்சு செய்யலை, இதுதான் மக்கள்கிட்ட பேசப்படும். இதுதான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எடுத்து நல்லா பேசப்படுவாங்க. இப்போ கரெக்டு தான், அவர் சொல்றது சரி. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் 2 கேள்வி. ஒன்று, இந்தியா கூட்டணியுடைய இன்டகிரேட்டட் அமங் த லீடர்ஸ் ஒன்று. இரண்டாவது, நீங்கள் சொன்னீங்க பெரிய வித்தியாசம் இல்லை, காங்கிரஸ் தன் இருப்பை எக்ஸிஸ்டன்ஸ் தக்க வைத்து கொண்டிருக்கிறது. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் 6 சட்டமன்றத்திற்கு ஒரு எம்பி. இதை விட நெருக்கமாக இருந்தும் கடந்த 2018 காங்கிரஸ் வெற்றி பெற்றது மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானம். ஆனால் 2019 தோல்வியடைந்தது. அதே லெவலில் மக்கள் புரிந்திருக்கிறார்கள். நான் ஒரு கேள்வி காங்கிரஸுக்கு எதிராக வைக்கிறேன். மக்கள் புரிந்திருக்கிறார்கள், தேசத்தை காட்பவர்கள். அடுத்து டிசம்பர் ஜனவரியில் ஹிந்துத்துவா கோயிலை ஓப்பன் பண்ண போகிறாங்க. இட் இஸ் ஹவு இஸ் இட் இஸ் அ டிராஸ்டிக்ஸ் எஃபெக்ட், ட்ரெமெண்டஸ் எஃபெக்டிவ் ஆன் த சொசைட்டி. இது ஒரு பக்கம். ஒன்று ஹிந்துத்துவா, இரண்டாவது பிரதமருடைய வேட்பாளர் இன்றைக்கும் அந்த இடத்தில் யாரும் இல்லை, மூன்றாவது புரிதலோடு வாக்களிப்பார்களா? இந்த கேள்விகள்லாம் வட மாநிலங்களில் சொல்லுங்க, தென்னிந்தியாவில் அப்புறம் கேட்குறேன். இல்லை, வட மாநிலங்களில் நீங்கள் வட மாநிலங்களில் உள்ளூர் சட்டமன்ற தேர்தலிலே பாஜக வெற்றி பெற்றிருக்கின்றார். இன்றைக்கே எழுதி கொடுத்தவர்களாம் அந்த இடங்களில் பாஜக வலுவாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக 90% இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும். ஏன்னா அவர்களுக்கு ஆமா, அவங்களை இன்னும் தடுக்கவே முடியாது. அவங்க இன்னும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி தான் போவார்கள். இங்க நம்ம காங்கிரஸ் செய்ய வேண்டிய 2 விஷயம். முதல்ல இந்தியா கூட்டணிங்கிற பேர்ல அந்தந்த பிராந்திய கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும். இரண்டாவது, அதன் மூலமாக ஒரு பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்து பாஜகவுடைய குறைகளை சுட்டிக்காட்டி அவருடைய ஓட்டத்தை தடுக்க வேண்டும். அவங்களோட வேகத்தை மட்டுப்படுத்தி அவங்களை தடுத்து நிறுத்தினால் மட்டும்தான் இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு. ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன். இப்போ இந்த மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்லயோ ஒரு 40 தொகுதிகள் இருக்கிறதுனால காங்கிரஸ் ஒரு 15 பிடித்தாலும் அவர்களுக்கு வெற்றி தானே. ஒன்று தொகுதியில 10 தொகுதியில் காங்கிரஸ் பெற்றாலே 40ல 10 பிடித்தாலே போதும். ஆனா அதற்கு கூட வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை இன்னைக்கு இன்றைய இருக்குது. நீங்க அடுத்தடுத்த 6 மாதங்கள் நடக்க போறிய அந்த விஷயத்தை நீங்க 4 மாதங்கள்ல நீங்க கோயில் திறப்பு அடுத்தடுத்து நிச்சயமாக பாஜக ஒரு பெரிய பிரம்மாண்டமான தேர்தல் அறிக்கையோட வரப்போகுது. எக்ஸ்ட்ரீமா பல விஷயங்கள் செய்ய போறாங்க. அதனால அவர்களை உண்மை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். நமக்கு கிடைக்கிற ரிசோர்ஸ்ல நம்ம முதல்ல இந்தியா கூட்டணி பிராந்திய கட்சிகளை கூட்டணி வைத்து ஒரு பேச்சு, அந்த பேச்சே ஆரம்பிக்கும். விவாதமே நடக்கல. அது ரெண்டாவது, நீங்க மாநில கட்சிகள், காங்கிரஸ் மட்டும் மாநில கட்சி சார்ந்து இல்லை, மாநில கட்சிகளும் காங்கிரஸ் கட்சி சார்ந்து இருக்கின்றன. அதை அவங்கள்ட்ட போய் எஜுகேட் பண்ணி அவங்களுக்கு தெளிவு கொடுக்கணும். ஏன்னு இப்ப நீங்க மாநில கட்சிகள் காங்கிரஸ் பக்கம் வராவிட்டால் அவருடைய வாக்குகள் பறி போய் அவருடைய அடையாளம் போய் அது எல்லாமே கட்சி பாஜக டிரான்ஸ்பர் ஆகிற நிலைமை இருக்குது. இப்ப மாநில கட்சி தன்னுடைய அடையாளத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா, குறைந்தபட்சம் அவங்க செய்ய வேண்டியது பாஜக எதிர்த்து நிற்க வேண்டும். அட்லீஸ்ட் காங்கிரஸ் பக்கம் போய் சேரணும். இல்ல இதை விட அவங்களுக்கு வழியே கிடையாது. மாநில இன்னொரு கேட்கிறேன். இப்ப காங்கிரஸ் கட்சி மேல லாஸ்ட் ஆஃப் பிளண்டர் மிஸ்டேக், தே ஆர் ஒப்ரெஸ்டு லோக்கல் பார்ட்டிஸ், ரீஜனல் பார்ட்டிஸ், வாட் எவர் மே பி. But they may become next election la BJP will come to the power. They may become or not. They might become or not. இதே அப்ரோச்சான நிகழ்வும், இதே அமலாக்கத்துறை, இதே சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், all the regional party will meet again. அப்ப அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது அல்லவா? அப்ப காங்கிரஸ் அவர்களை அட்ஜஸ்ட் செய்ய மாநில ரீஜனல் பார்ட்டியும் காங்கிரஸ் அட்ஜஸ்ட் செய்ய வேண்டும். அப்படினால இந்த இருக்கக்கூடிய ஒரு ஃபைனல் வாய்ப்பு இந்தியா அலையன்ஸ். இது what will happen? இரண்டு கட்சி, மாநில கட்சியாகட்டும் காங்கிரஸ் கட்சியாகட்டும், இரண்டு பேருக்கும் இதுதான் கடைசி வாய்ப்பு. இப்போ இல்லை என்றால் எப்பவுமே இல்லை அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது. ஆனா காங்கிரஸ் கட்சி தன்னுடைய ரோல் கரெக்டா புரிஞ்சுக்கணும். அதாவது கண்ணதாசன் பாஸ் சொல்ற மாதிரி அவரவர் இருக்கும் இடத்தில் இருந்து கூட எல்லாம் சௌக்கியமே அப்படிங்கிற கண்ணதாசன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டு இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம்
கருடன் சொன்னதில் அதுல அர்த்தம் இருக்குது. என்ன அர்த்தம்னா காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேசிய கட்சி, தன்னுடைய தேசிய கட்சியோட இயல்பு தன்மை மாறாமல் அவர் அங்க ஒரு இடத்துல இருந்துட்டு அவங்க மாநில கட்சியோட நீங்க வந்து கோஆர்டினேட் பண்ணி கொண்டு போகணும், அதை லீட் பண்ணி கொண்டு போகணும். ஆனா இவங்க மாநில கட்சியாவே மாறி லீட் பண்ணி விட்டு கொடுக்க வேணும், விட்டு கொடுக்க வேணும். இவங்க வந்து எப்படி எடுக்கிறாங்கன்னா மாநில கட்சிகளாவே தன்னை நினைத்து கொண்டு நாங்க வந்து ஜாதிவாரி கணக்கு எடுப்போம். அது உங்களுடைய ப்ரையாரிட்டியே கிடையாது. ஜாதிவாரி கணக்கு எடுப்பை அந்தந்த மாநிலங்களில் ஆட்சியை பிடிக்கக்கூடிய கட்சிகளால் மட்டும் தான் செய்ய முடியும். மாநில கட்சிகளால் தான் கலை யதார்த்தத்தை புரிந்து கொண்டு செயல்படுத்த முடியும். நீங்க என்னதான் ஜாதிவாரி கணக்கு எடுத்தாலும் அதை யாரும் பப்ளிஷ் பண்ணவே. சரி, இப்ப தோத்துறா ஜாதிவாரியை விட்டுருவாங்களா? அதான் செய்வாங்க. கேக்குறேன், இப்ப அறந்துருவாங்களா? அவங்க என்ன செய்வாங்க? நீங்க நினைச்சீங்க பிரியங்கா காந்தி வந்து பெண்களை பேசினாங்க விட்டுட்டாங்க, அது மாதிரி ஜாதி விட்டுருவாங்க. அதுதான் நிச்சயமா நான் விட வேண்டும் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அந்த அவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை மாநில கட்சிகள் முன்னெடுக்க வேண்டும். அவர்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து அவங்க தான் செய்யணும். நான் இதை கோஆர்டினேட் பண்ற அளவுக்கு காங்கிரஸ் கட்சியே போய் நாங்க ஓபிசியை இது பண்றோம் அப்படின்னு சொன்னா அப்ப மத்த கம்யூனிட்டிஸ்க்காக பாருங்களா, ஒரு அப்பர் கேஸ்ட் ஆகட்டும் எஸ்சிஎஸ்டில அவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்க எப்பெல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஓபிசி கன்சால்டேஷன் நினைச்சாலே மற்ற குழுக்கெல்லாம் வந்து தங்களுக்கு எதிராக தான் நினைக்கிறாங்க. அப்படிதான் நடந்தது. எஸ்சிஎஸ்டி இப்ப பிராமின்கள் மட்டும் இல்லை, பனியாக்கள் இருக்கிறார்கள், பிராமின்கள் இருக்கிறார்கள், தாக்கூர்கள் இருக்கிறார்கள், ராஜ்பூத் கம்யூனிட்டி இருக்கிறார்கள், இன்னும் நிறைய உயர் கம்யூனிட்டி இருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய வாக்கெல்லாம் இனி காங்கிரஸ் கிடைக்காதுங்கிற ஒரு சூழல் நடந்திருக்குது. மத்திய பிரதேசம் அதான் நடந்திருக்குது. நீங்க அது இது அப்பர் கேஸ்ட் வாக்குகள் கூட நம்ம வந்து பெரிய அளவுல பொது இடங்கள்ல பேச போறதில்ல. எஸ்சிஎஸ்டி பாருங்க, வட இந்திய மாநிலங்களில் 22% உயர் சாதி வாக்கள் குறிச்சு வச்சுக்கிடுங்க. 22%, தமிழ்நாட்டில் 3%, வட இந்திய மாநிலங்கள் 22. புள்ளி என்கிட்ட இருக்கு, ட்ரைபல் எல்லாமே வச்சிருப்பேன், சொல்லுங்க. அதே போல இன்னொன்னு, அந்த காலத்தில் இந்திரா இருக்கின்ற போது கன்சால்டேட் ஓட்ட முஸ்லிம்கள் வாக்கு, தலித்துகள் வாக்கு, உயர் சாதி வாக்கு, இதை காங்கிரஸ் இப்பொழுது முழுமையாக எடுக்கிறது. இழந்து விட்டதுல இப்போ நீங்க அந்த எஸ்சிஎஸ்டி சொல்லுங்க. ஆமா, தலித் ஓட்டை பொறுத்த வரைக்கும் 15 to 17% ஒவ்வொரு மாநிலங்களிலும் கூட்டி பாத்தீங்கன்னா ஒரு 25% to 30% தலித் வாக்குகள் தான். அது 5 மாநிலங்கள் தெலுங்கானா உட்பட இந்த 30% இருக்குது. இந்த 30% ஓட்டு வந்து நீங்க ஏன் இன்னைக்கு அதுல இருந்து மெஜாரிட்டி ஆஃப் ஓட்டு பாஜக போகுது? எப்படி பாஜக எப்படி போகுது? காங்கிரஸ் இருக்கிற இடத்துல தானே தலித் ஓட்டு இருக்கணும், அங்க ஏன் போகுது? அப்ப அந்த இடத்துல பெரிய ஒரு மிஸ்டேக் இருக்கு. அப்பர் காஸ்ட் நம்ம சொல்லலாம், அது வந்து தலித் ஓட்டுகள் 90% தலித் ஓட்டு காங்கிரஸ் தான் வரணும். வராததற்கு காரணம் வந்து இவர்கள் முன்னெடுத்த ஆதிவாரி கணக்கு, ஓபிசி கன்சாலிடேஷன், சோசியல் இன்ஜினியரிங் பாஜகவே கைவிட்ட விஷயம். 10 வருஷத்துக்கு முன்னாடி பாஜக பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லா ஓபிசி உட்கார வச்சு பண்ணலாம். அது கர்நாடகாவில் எடுபடல, அதை கையை விட்டு வெளில விட்டாங்க. இப்ப பாஜக தன்னை எப்படி ப்ரொமோட் பண்ணுதுன்னா, நான் அனைத்து சமூகத்திற்கும், அனைத்து ஜாதிக்கும், அனைத்து மதத்திற்கும் பொதுவானவன் அப்படிங்கிற ஒரு இடத்துல பாஜக சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. அதை வந்து அது பாஜக தெளிவா சொல்லுது. அந்த இடத்தில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்க வேண்டிய காங்கிரஸ் நீங்க சொல்ல முடியாதது போயிடுச்சு சார். தவறான புரிதலா இருக்கு என்ன பொறுத்த வரைக்கும். தவறான இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, பாஜக வந்து we are working for allன்னு எப்படி சொன்னா எப்படி நம்ப முடியும்? மைனாரிட்டிக்கு அவங்க இது பண்றாங்களா? சார் அப்படி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்றாங்கல்லங்க, வெளியில சொல்றதுதான், செயல்ல கிடையாது. எதுவும் தான் நான் சொல்றேன். நீங்க காங்கிரஸ் முன்னெடுப்பு என்பது ஒரு ஸ்கேனிங். நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இவ்வளவு காலங்கள்ல இந்த நீங்க இல்ல ஜாதியே இல்லைன்னு சொல்லுங்க, ஜாதியே கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? நம்ம இன்னைக்கு இல்லை இப்போ ஒழித்து விட்டோம்னு சொல்ல முடியுமா? என்ன சொன்னார் பிரதமரே? என்ன சொன்னார்? ஃபர்ஸ்ட் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொன்ன உடனே ஜாதியை பிரிக்கிறார்கள், ஜாதி ரீதியாக பிரிக்கிறார்கள் இவர்கள் சொன்னார். அதற்கப்புறம் அதுவே அவருக்கு எதிராக சில பேர் பாஜகவிலே சொன்ன பிறகு அதை விட்டுட்டு நாங்களும் வந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொல்லி ஒரு ஸ்டேட்ல 2 ஸ்டேட்ல அனௌன்ஸ் பண்ணாங்க, அவங்களே அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆக இவர்கள் வந்து இதற்கு எதிராகவும் கிடையாது. வாக்கு எந்த பக்கம் இருக்கோ, நீங்க உத்தரப்பிரதேசத்துல என்ன முன்னெடுத்தீங்க? 80-20. அது என்ன மீனிங்? அது தெரியும். அது என்ன மீனிங்னு கேக்குறேன். நீங்க அவனா எப்படி ஆள்னு சொல்ல முடியும்? நீங்க எப்படி எல்லாருக்கும் பொதுவான கட்சின்னு நீங்க எப்படி சொல்ல முடியும் 80-20ன்னு சொல்லிட்டு? அது 20 பிரிக்கிறீங்கல்ல, நீங்க மத ரீதியா பிரிக்கும் பொழுது ஜாதி ரீதியாகவும் அடுத்தது பிரிக்கிறப்ப உங்களுக்கு அந்த ஆயுதமே உங்களுக்கு திரும்புன்றது திரும்பலையே. இப்ப ஒரு தேர்தலை வைத்து டிசைட் பண்ண ஒரு தேர்தலை வைத்து டிசைட் பண்ண முடியாது. நீங்க அது மாதிரி நீங்க 2018 வாக்குகளையும் இப்போவும் 2017 கடந்த தேர்தல்ல 2019 வெற்றி பெற்றாங்கல்ல. நீங்க ராஜஸ்தான் இந்த 4 மாநிலத்துல மட்டும் 82 தொகுதி இருக்குங்க. அதுல வந்து பாஜக 62, காங்கிரஸ் 6ங்க 2019 வெற்றி பெற்றது.
இப்போ 2023 அசம்பிளி அந்த தேர்தல் அந்த அந்த 6 சட்டமன்ற தொகுதியை வைத்து பார்க்கும், அப்படியே வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுன்றது வேற விஷயம். ஆனாலும் அதை வைத்து பார்த்தீங்கன்னா பாஜக 45, காங்கிரஸ் 28 வருதுங்க. எதுல? இந்த 82 தொகுதியில், இந்த 4 மாநிலங்கள்ல. நான் சொல்றது இந்த 4 மாநிலங்களில் மட்டும் பாஜக 45, காங்கிரஸ் 28. காங்கிரஸ் இப்ப கடந்த முறை 6 தான் ஜெயிச்சிருக்காங்க. எப்ப இப்ப எம்பில வருங்கிறீங்களா? இருக்குன்ற இப்ப களம் இருக்குன்னு சொல்ல வரேன். இப்ப இது கணக்கு பண்ணி பார்த்தா நீங்க 2023 இப்ப நடந்த எந்த கால்குலேஷன்ல போட்டுருக்கீங்க? அந்த 6 சட்டமன்ற தொகுதியில வர வாக்குகளை 2023 இந்த கணக்கெல்லாம் காங்கிரஸ் தலைமையில போட்டாங்க. காங்கிரஸுக்கு தானே போட்டிருக்காங்க. இப்போ இந்த முடிவுக்கு அப்புறம் அவங்க 45னா நீங்க 20ஆ? 45, 28. 28. நீங்க அன்றைக்கு 6 தான் வந்திருக்கு அதே தொகுதியில. அது எப்படி மாறும்? வாக்கெல்லாம் கணக்கு போட்டு சொல்றேன். பார்க்கலாம். இது ஒரு பெரிய கால்குலேஷனா இருக்கு. இது ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். 1980ல டாக்டர் என் கி ராமச்சந்திரன் அவர்கள் 2 சீட்டு பிடிச்சார் ரிட்டைலர்ல. இதோட எல்லாம் கருகிட்டாங்க. அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தல் இந்த மாதிரி பல தேர்தல்கள் இருக்கு. இந்த அப்படி பார்த்தாலுமே சட்டமன்ற தேர்தலில் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சது, பாஜக பாராளுமன்றத்தில் ஜெயிச்சிச்சு. சட்டமன்றத்தில் இப்ப சட்டமன்றத்தில் பாஜக ஜெயிச்சிருக்கு. ஏன் காங்கிரஸ் ஜெயிக்காது? இப்போ நம்ம முக்கியமான ஒரு 10 நிமிடத்தில் பேச வேண்டிய டாபிக், சென்னை 50 லட்சம் பேர் தண்ணியில் முங்கி இருக்கிறாங்க. இப்போ திமுக 40க்கு 40 பிரச்சாரம் பண்றாங்க. இதோட கன்சர்ன் ரிலேட்டட் நியூஸ் தான். ஆனால் இன்னைக்கு வேளாச்சேரி, வடசென்னை பகுதிகள் எல்லாமே மூழ்கி இருக்கு. 4000 கோடி என்ன ஆகுது? மக்கள்கிட்ட அந்த கொஸ்டின் இருக்கு. ஒரு விஷயம் திமுகவுக்கு பிடித்த தரத்துல என்னன்னா, சின்ன தப்பு செஞ்சாலும் பெருசா பேசப்படும். 4000 கோடி என்னங்கிற மக்கள் இதுவரைக்கும் கேட்கல, இப்போ கேட்கறாங்க. நான் தொடர்ந்து ஒரு பல மணி நேரமாக நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒரு நெறியாளர் என்ன முறையில் கேட்குறேன், என்ன தவறு நடந்திருக்கு, என்ன சிக்கலாயிருக்கு, ஏன் இந்த மாதிரியான ஒரு சங்கடம்? 2 பேருடைய பதிலுக்கு எதிர்பார்க்க நீங்கள் முதல்ல சொல்கிறாங்க. இன்றைக்கு திமுக அரசுடைய ஒரு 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 டவுன்ஃபாலுங்கிறது இங்கே ஸ்டார்ட் ஆகிடுன்னு நான் நினைக்கிறேன். திமுக அரசுடைய செல்வாக்கு இன்று சென்னை வளர்ந்ததுக்கு அப்புறம் மிக பெரிய அளவில் சரிய ஆரம்பித்து விட்டது. நீங்கள் மக்கள் பெரும்பாலான சென்னை மக்கள் கோபத்தில் இருக்காங்க. நீங்கள் அதாவது இது இயற்கை பேரிடர் அதெல்லாம் நீங்கள் என்ன சொல்லலாம், அது ஒரு பக்கம். அதாவது இதெல்லாம் தெரிஞ்சதுதான், நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, நாங்கள் இதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கல, நாங்கள் இதை செஞ்சிருப்போம், நடந்து விட்டது. அதுக்கப்புறம் உடனடியாக என்ன ரெஸ்க்யூ ஆபரேஷன், மீட்பு நடவடிக்கை என்ன பண்ணீங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு நீங்க இருந்தீங்கிறது தான் முக்கியம். நான் திரும்ப நம்ம 2015 2023 நம்ம ஒப்பிடவே கூடாது. அந்த மழை அளவு அதெல்லாம் ஒப்பிடக்கூடாது. ஆனா நான் எதை ஒப்பிடுறேன்னா, அந்த மழை வெள்ளம் ஏற்பட்ட மறுநாளிலிருந்து அதிமுக அரசு செய்த நடவடிக்கைகளையும் இன்றைக்கு திமுக அரசு செய்து மேற்கொண்டிருந்த நடவடிக்கைகளையும் நிச்சயமாக ஒப்பிட வேண்டும். அன்றைக்கு கடந்த 10 நாளுக்கு மேலாக அம்மா உணவும் திறந்திருக்கும். நீங்க யாரா பசியா இருந்தா யாரு வேணாலும் போய் சாப்பிடலாம். எனக்கு தெரியும், கண் முன்னா பாத்துருக்கேன். 15ல இப்ப இல்ல வட இந்திய தொழிலாளர்கள் எத்தனை பேரு தங்க இடம் இல்லாமல் வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு போய் அம்மா உணவத்துல போய் அங்க சாப்பிட்டுட்டு அங்கேயே வாசல்ல உட்காந்து எத்தனையோ பேர் பாத்திருக்கேன். நான் இந்த ஏரியால எத்தனை அம்மா உணவுன்னு எனக்கு தெரியும். நான் சொல்றேன், அது எத்தனை இன்னைக்கு பெரிய அளவு செயல்பட்டு இருக்குது நான் சொல்றேன். ஒரு அம்மா உணவு கூட இன்றைய சரியாக செயல்படவில்லை. நீங்க அம்மா உணவகத்தை நாங்க மூடவில்லை, நாங்க சரியாக நடத்திட்டு இருக்கோம்ல, மூடவில்லைங்கிறது நிஜம். ஆனா சரியாக செயல்பட்டு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. எத்தனை ஒரு அம்மா உணவகத்துல எவ்வளவு மோசமான நிலையில அவங்க நிர்வாகம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மூடிட்டே போயிருக்கலாம். நீங்க என்ன சொன்னீங்க, கலைஞர் உணவகம் கொண்டு வந்திருப்பீங்க, கலைஞர் உணவு கொண்டு வந்திருக்கலாம், இல்ல பெரியார் உணவு கூட ஏதாவது கொண்டு வந்திருக்கலாம். கொண்டு அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போயிருக்கலாம். நீங்க அம்மா உணவுங்கிற பேரை அப்படியே ரீடைன் பண்றேன்னு வச்சுட்டு அதை எந்த விதமான எதுவுமே செய்யாமல் அதை தவிக்க விட்டு விட்டார்கள். இன்றைக்கு மக்கள் பெரிய அளவுல, அதாவது என்னதான் மனுஷன் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த குடிக்க தண்ணீர், சாப்பாடு, இதுதான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தான் அந்த கட்டத்துல அன்னைக்கு தவிக்கிற என்ன செய்ய முடியும். நீங்க அன்னைக்கு முதல் நாள் வெள்ளத்துல வந்தோடனே அன்றைக்கே பால் பாக்கெட்டு கள்ள மார்க்ல போகுது. 2015 சொல்றேன். தண்ணி வாட்டர் கேன் அப்ப 30 ரூபாய், அந்த வாட்டர் கேன் 100 ரூபாய் வித்துட்டு இருக்காங்க. அன்றைக்கு ஈவினிங்கா ஒரு ஆர்டர் வருது, யாராவது கூடுதல் விலை கொடுத்து விற்றா உடனே அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு இம்மிடியட் ஆர்டர் வருது கவர்மெண்ட்ல இருந்து. அடுத்த நாளே பாருங்க, வீடு தோறும் பால் வன்னி வழக்கமான விலையில கிடைச்சிட்டு. நீங்க சொல்ல 2015 அடுத்த நாளே இங்க 3 நாட்கள் அவலம் தொடர்ந்துட்டு இருந்தது. 3 நாட்கள் வரையும் யாருமே எதுவுமே சொல்லல. பாலே கிடைக்காத நிலைமை, அவ்வளவு ஸ்டாக். இதுக்கு அவங்காவது சொல்லலாம், ஆட்சியாளர்கள் வரவே இல்லை, முதல்வர் வரல, அமைச்சர் வரலன்னு சொல்லலாம். இங்க எல்லாருமே களத்துல நின்றுட்டு ஆனா எப்படி ஜஸ்டிஃபை பண்றாங்க பாருங்க. ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்றாரு, எங்களுக்கு ஸ்டாக் இவ்வளவுதான், நாங்க எதிர்பார்க்கல இவ்வளவு, அப்பெல்லாம் எப்படி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க அவங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியில பெரிய அளவுல கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. கண்டிப்பா இது நீங்க உடனடியாக அங்க நிவாரணம்ங்கிறது நிவாரணத்தை உடனடியாக அறிவிக்கப்பட்டது. நான் பாக்குறேன்
உடனடியாக 2 நாள் 3 நாள் அறிவிக்கப்பட்டு இவ்வளவு தொகை தரப்படலாம் சொன்னாங்க. உடனடியாக செயல்பாட்டுக்கு வந்தது. அதிமுக அரசு அடுத்து அந்த 2 நாட்கள்ல தொடர்ந்து உடனே செயல்பாட்டுக்கு வந்து பெருமளவு பாதிப்பை அங்க மீட்டு எடுத்துக்கின்றது. ஆனா இன்றைக்கு அரசு எல்லாருமே இருக்காங்க, பாக்குறோம். இங்க ஒரு ஷோ கவர்மெண்ட் நடக்கிறதா நான் பாக்குறேன். எல்லா அமைச்சர்களும் வெள்ள நீர்ல தான் இருக்காங்க. ஆனா எந்த பணியும் நடக்கல. ஏன் சார் இப்போ உதயநிதி ஸ்டாலின் போறாரு சார். அவர் போய் மக்களை பார்க்குறாரு. ஒரு டீச்சர் கேட்குறாங்க, நான் பேசணுங்கிறாங்க. நேரு ஏமா போமா டைம் இல்லை. இவங்களுக்கு என்னன்னா யாருமே வந்து கே சார் ராமச்சந்திரனோ அப்புறமா KN நேரோ இவங்க இன்னுமே ஒரு எஜமான மனப்பான்மையில தான் இருக்காங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன். சரி, அவர் கேட்டு போறாரு. அவங்க உதயநிதியை திட்டினா கூட பரவாயில்ல. இவரு உதயநிதி சொல்லணும், ஆமா என்னை திட்டுறீங்கன்னு பரவாயில்ல, நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கானது, நாங்கள் பிவிஎஸ் உங்களோடு கூட இருக்கோம், உங்களுக்கு என்ன செய்யுங்க அப்படி பேசினா டிவியில் அழகாக காட்சிப்படுத்தணும். ஏமா டைமில் போமா, என்னப்பா இது கவர்மெண்ட் நடத்துறேன். ஏன் காங்கிரஸ் கட்சி என்ன கட்சி இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் பழியையும் அரசாங்கம் மேல போடுறதுங்கிறது தவறுன்னு யார் மேல போடுறோம் கேளுங்க. யார் மேல தவறு செய்திருக்கிறது சுட்டி காட்டுறது தப்பு இல்லை. திமுக நீங்க ஒன்றுமே இல்லை, அம்மா உலகம் எங்கேயும் இல்லை, அன்றைக்கு இருந்ததையும் இன்றைக்கு இருந்ததையும் வெள்ளத்தை கம்பேர் பண்ணக்கூடாதுங்கிறாரு. நிவாரண நடவடிக்கைகளை மட்டும் கம்பேர் பண்ணணுங்கிறாரு. வெள்ளத்தை எப்படி கம்பேர் பண்ணாம இருக்க முடியும்? வெள்ளம் வந்ததுனால தானே நிவாரண நடவடிக்கையில் ஈடுபட்டீங்க. அன்னைக்கு இது மாதிரி பார்ஷியலா உங்களுக்கு இதானுச்சா? அன்னைக்கு சென்னை ஃபுல்லா மூழ்கி இருந்துச்சுங்க. 10 நாள் வர முடியலங்க, வெளில வர முடியலங்க. நாங்க யாருமே 2015 10 நாள் வெளில வர முடியல. யாராவது வெளில வர முடிஞ்சா நீங்க வந்தீங்களா? ஒரு நிமிஷம் தொலைக்காட்சி நேரலையே கரெக்ட். 2015 வெள்ளத்தை வென்ற மனிதநேயன்னு எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும், எல்லா RSS போன்ற அமைப்புகளும், ஒரு பெரியாரிச அமைப்புகளும், கிறிஸ்துவ அமைப்புகளும் எல்லாம் ஈடுபட்டாங்க. அன்றைக்கு உண்மையிலே இது போற கெனால் சிஸ்டம்ஸ் இல்லை. அப்படிதானே ராம்கி? அதற்கு முன்பு பெரும் வெள்ளங்கள் வரல. ஆனால் இன்றைக்கு 2 ஆட்சி இருந்திருக்கிறது. 2015க்கு அப்புறம் 16 to 20 எடப்பாடி பழனிசாமி இதே போன்று 4000 கோடியே உள்ள வாங்கியிருக்காரு. இவங்க 8000 10,000 கோடி உள்ள வாங்கின பிறகும் வேளாச்சேரியும் மடிப்பாக்கமும் கீழ்கட்டளையும் பள்ளிக்கரணையும் இன்னும் மேடவாக்கமும் ஆதம்பாக்கமும் எல்லாமே தண்ணியில இருக்கு. முடிச்சூரும் தாம்பரம். அப்ப 10,000 கோடி என்ன பண்ணுங்க? நீங்க 10,000 15,000 சொல்லாதீங்க. இல்லங்க, 4,500 கோடியே கூட அது டோட்டல் ப்ராஜெக்ட்டுங்க. கேளுங்க, அது டோட்டல் ப்ராஜெக்ட். இன்னும் 4,500 கோடி அதுல உள்ள போடல. இன்னும் 75% 80% தான் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அது வந்து 20% தண்ணியை உள்வாங்கிறதுக்காகத்தான் அந்த கனால் கட்டுறாங்க. 20% இல்ல, சாரி, 20 சென்டிமீட்டர் மழை வெள்ளம் வரும்பொழுது அந்த மழையை தாங்குவதற்கான கனால் தான் கட்டப்படுகிறது. ஒன்று. இரண்டாவது, நீங்க இன்னொரு உண்மையை மறந்துடுறோம். நீங்க வெனிஸ் மாதிரி இருந்ததுங்க சென்னை. 1906 வந்து 474 நீர்நிலைகள் சென்னையில இருந்ததா புள்ளிவிவரம் சொல்றாங்க. அதே 2013 கணக்கெடுக்கிறப்ப 43 தான் இருக்கு. 473 எங்க, 43 எல்லாம் கதை முடிஞ்சுது. நீங்க இப்ப எல்லாத்தையும் வேளச்சேரி எல்லாம் முடிஞ்சுது. நீங்க வேளச்சேரி லேக் இருக்குல்லங்க, ஒரு உதாரணத்துக்கு வேளச்சேரி லேக் இருக்குல்லங்க, ஒரிஜினல்ல இருந்து இப்ப இருக்கிறது கணக்கெடுப்பு எடுத்தாக்க, இப்ப நான் சொல்றது அந்த டாக்குமெண்ட் வைஸ் 30% தான் இருக்கு. நீங்க எங்க போகும் தண்ணி? அது நீங்க அந்த இடத்துல சார் இப்ப அது ஒரு பக்கம் இருக்கு இல்லங்க, அதுதான் மெயின் சொல்றேன். நான் சொல்றது நீங்க சென்னை மட்டும் கிடையாதுங்க. சென்னையை விட்டுட்டு காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த 3 மாவட்டங்களுக்குமே வடிகாலே சென்னை தான். நீங்க சொன்னது கரெக்ட். சென்னை நான் கேட்கிறேன் சார், நான் ஒரு சாமானியன். நான் பள்ளிக்கரணையிலையோ வேளாச்சேரியிலையோ இருக்கேன். நம்முடைய முதல்வர் அவர்கள் என்ன சொல்லணும், என்ன சொன்னாங்க தெரியுமா? முதல்ல ஃபர்ஸ்ட் ஐ குவார்டர் தட், எப்பா இனி சென்னைனா வெள்ளன்னு யாரும் பயப்பட வேண்டியதில்லை. பிரியா என்ன சொல்றாங்க, அந்த அம்மா, அந்த மாநகராட்சி மேயர், ஆல் தி 90% ஒர்க் ஹேட் பீன் டன், செய்யப்பட்டு முடித்திருக்கிறது. நேரு சொல்றாரு, வேறு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம். அப்போ உண்மை என்ன சொல்லணும், மக்களே நாங்கள் செய்த உண்மைதான், ஆனாலும் இப்பொழுது மழை வருவதற்கு முன்பு நீங்கள் இடத்தை காலி செய்யுங்கள் அப்படிலாம் சொல்லியிருக்கணும். 90% ஒர்க் முடிச்சுட்டேன், சென்னையில பயம் இல்லை, நான் என்ன பண்ணுவேன்? நேரத்துக்கு தண்ணி கட்டிச்சு போய் சொல்றீங்களா நீங்க? மக்களுடைய மனநிலை இன்னொன்னு, நீங்க மழை வந்த பிறகு கூட எவாக்குவேட் பண்றதுக்கு போனா கூட யாரும் வெளிவர தயாரா இல்ல தெரியுமா? நிறைய பேரு இல்ல முதல் மாடியில இருக்கிறவங்க கூட இல்ல. இது ஒரு ரியாலிட்டியை சொல்றேன், இது வந்து ரியாலிட்டியை சொல்றேன். அப்படி மக்கள் அப்படின்னு சந்திரசேகர் மக்கள் அப்படி இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் சாரி மக்களை சொல்லுங்க, கன்சர்ன் அதாரிட்டியோ ஓபன் நோட்டிபிகேஷன் விடும்போது நாளைக்கு சொல்லலாம். நாங்க சொன்னோம், மக்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு இடம், சொந்த இடம், சொந்த வீடு என்பது ஒவ்வொரு குடும்பத்தினுடைய கனவு. நீங்க சிட்டிக்குள்ள போயஸ் கார்டன்ல வீடு வாங்க முடியாது.
அவங்க எங்க பள்ளிக்கரணை, முடிச்சூர் இந்த இடங்கள் எல்லாம் இடம் குறைவா இருக்கிறப்ப அங்கேயும் இப்ப வாங்கி இப்ப இருக்கிறவர்கள் பாத்தீங்கன்னா 25 வருடம் முன்னாடி போனவங்க நண்பர்கள்லாம் கூட இருக்காங்க. 25 வருடம் முன்னாடி வாங்கி போனவங்க எல்லாம் இருக்காங்க. 40,000 50,000 வாங்கி போனவங்க வீடு கட்டணும் இல்ல இருக்காங்க. அவர்கள் தான் இன்னைக்கு அவர்களும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. எப்படி நீங்க அதை என்ன பண்ணிருக்கணும்? இந்த இடம் ஏரி இருந்த இடம், இதுல ஒன்று நீங்க அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. ஒன்று முதல்ல இல்லை, அந்த இடத்துல கட்டினா கூட ஒரு வார்னிங், இந்த இடத்துல இவ்வளவு மழை பெய்தால் உங்களுக்கு இருக்கும்ன்ற வார்னிங்லயாவது அவங்க இருக்கணும். இரண்டு இல்லை. ஆனால் நடவடிக்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1-2 சர்க்கிள்கள் இருக்கிறத நான் ஒத்துக்கிறேன். அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது அந்த ஆஃப்டர் போஸ்ட் வெள்ளம் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு விட்டதுன்றது நான் நினைக்கிறேன். ஆனாலும் எல்லோரும் களத்துல இருந்து அந்த பணிகளை செய்துகிட்டு இருக்காங்க. நீங்க அம்மா உணவகம் எல்லா இடத்துலையும் திறந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க இங்க என்னங்க இருக்கு, நாங்க எல்லா இடமும் திறந்திருந்தனால என்ன தப்பு இருக்கு? தேவைப்படுறதுனால அவசியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? திறந்திருக்க வேண்டியல சொல்லல. if I need to want to take for food அப்படி அப்ப ஃப்ரீ கொடுத்தாங்க, இப்ப தேவையில்லைன்னு சொல்ல வரேன். திறந்துதான் எல்லா இடத்துலயும் இருக்கு. எங்க இருக்கு? எல்லா இடத்துலயும் சரியா செயல்பாடு இல்லையே. அது டிஸ்பியூட் கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் அவர்களும் சொல்றது எல்லா இடத்துலயும் இருக்குன்னு நான் பாக்குறேன். இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன். இப்ப நமக்கு வரக்கூடிய சூழலியல் ஆய்வுகள், சர்வதேச கிளைமேட்டிக் கண்டிஷன், கார்பன் எமிஷன், இது போன்றவைகளால் சென்னையே அளவுக்கு கிலோமீட்டர் பரப்புள்ள மிகப்பெரிய ஸ்னோ பனி பாறைகள் உருகி வருகிறது என்றெல்லாம் சொல்கின்றார்கள். கடல் மட்டம் உயர்வதாகவும் சொல்கிறார்கள். ஆக இது போன்ற யதார்த்தம், இது போன்ற அனர்த்தம், துன்பங்கள் இனி தொடரக்கூடிய வாய்ப்பில் நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். இப்போ எல்லாருமே கெனால் ரிவர் நாசமாக்கியாச்சு, 400 45 ஆக்கியாச்சு, வழித்தடங்களில் ஃபுல்லாக பெரிய பில்டிங் கட்டியாச்சு, சும்மா சிலம் பீப்புள் மட்டுமல்ல எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அரசு எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமானது ஓப்பன் டெக்ளரேஷன் கொடுத்து எல்லாத்தையும் அந்த மேப்பில் இருக்கிற மாதிரி சரி பண்ணணும். இதில் பல 10 லட்சம் கட்டிடங்கள் இருக்காங்க. ஹவு இஸ் இட் பாசிபிள்? இல்லை, அதுக்கான பொலிட்டிக்கல் வில்லுங்கிறது இன்றைய ஆட்சியாளருக்கு இருக்கான்னு எனக்கு சந்தேகம் இருக்குது. அதனால் அதை செய்ய மாட்டாங்க. எந்த ஆட்சியாளரும் செய்ய முடியாது. அதாவது ஒரே விஷயம் என்னன்னா, அதாவது தலைநகரை, தமிழ்நாட்டின் தலைநகரை திருச்சிக்கு மாற்றுவதுதான் சரியான. இது கேட்க இந்த அட்டென்ஷன், இந்த போக்கஸை மாற்றி ஆக வேண்டும். அங்க இருக்கிற சென்னையோடைய ஒர்க் லோடு, இந்த லோடு, இங்க இருக்கிற அலுவலகங்கள், இங்க இருக்கிற செயல்பாடு நடைமுறை எல்லாத்தையும் கொஞ்சம் சென்னை தாண்டி கொஞ்சம் நகர்த்தி பரந்தூர் விமான நிலையத்தை சென்னை வைக்கணும். அது ஒரு திருச்சி பக்கத்துல வைக்கலாமே, மதுரை பக்கத்துல வைக்கலாம். இவங்களுக்கு என்ன, மற்ற மக்களை வஞ்சிக்கிறாங்க. நிச்சயமா அது சரியான ஒரு திட்டமிடல் இல்லை. அதற்கு 2 ஆட்சியாளர்களும் திமுகவும் அதிமுகவும் ரெண்டுமே காரணம் தான். என்ன சொல்ற, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதுக்கெல்லாம் உடனடி தீர்வா இதெல்லாம் நம்ம கூட எதிர்பார்க்கலாம். ஆனா இந்த பிரச்சனைகளை நியாயப்படுத்தி பேசுவதுதான் மனது ரொம்ப வலிக்கிறது. நீங்க திமுக பேச்சா சொல்றாரு, ஒரு வீட்டுல எங்களுக்கு அரிசி பருப்பு இல்லைன்னு சொல்றதுக்கு திமுக பேச்சா சொல்றாரு, இதெல்லாம் கூட வச்சுக்க மாட்டீங்களா நீங்க? மழை வருதுன்னு தெரியும், நம்ம பேர் சொல்ல வேணாம். ஒரு திமுக பேச்சாளர், பெண் பேச்சாளர், அவர் சொல்றாரு, அவங்க நீங்க ஏன் மழை வருதுன்னு தெரியல, நீங்க ஏன் ஸ்டாக் வச்சுக்க கூடாது, ஸ்டாக் கூட வச்சுக்காம இது என்ன இவ்வளவு பொறுப்புலாம் நடந்துருக்கீங்க. இது இந்த பேச்சு பேசுறது நம்ம அதாவது நீங்க பேசவே வேணாம், நாங்கள் வருத்தப்படுகிறோம், உங்களுக்கான பணிகளை, உங்களுக்கான உதவிகளை செய்ய முயற்சிக்கிறோம், கடந்து போகலாம். நீங்க அதை கேள்வி கேட்கும் போது மக்கள் மனதுல ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கு. ரொம்ப இது பெரிய பிரச்சனைகளை, விளைவுகளை ஏற்படுத்தும். இதை எல்லா பேச்சாளர்களும் இப்படிதான் இருக்காங்க. ஆளுங்கட்சியில உங்களுடைய பேச்சு துணியே ஒண்ணுமே நடக்கல. நீங்க நம்ம 2015 ஒப்பிடவே வேண்டாம், நீங்க விட்டுருங்க. சாதாரணமா இப்படி ஒரு இயற்கை பேர் நடந்திருக்குது. நான் ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமாக மக்கள் மத்தியில பேசணும். அடுத்த 10 நாள் என்ன பண்ண போறோம், நாங்க தண்ணி எடுத்துருவோம், நான் இந்த பல இடங்கள்ல மருத்துவ முகாம்கள் வைக்கிறோம், ஏதாவது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை இந்த அரசு கொடுக்குதா அப்படின்னா அது சுத்தமா இல்ல. தொடர்ந்து ஜஸ்டிஃபிகேஷன் பண்றாங்க, நாங்க நல்லா பண்ணிட்டு இருக்கோம், சென்னையை மீட்டெடுத்து விட்டோம் அப்படின்னா சொல்றாங்க. இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆழமான காயத்தை. சார் இப்போ நிறைவு கருத்து வைங்க. இந்த சென்னை வெள்ளம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது, இயற்கையை யாரும் வெல்ல முடியாதுங்கிறது ஒன்று. நீங்கள் ஈவன் வளர்ந்த நாடுகள் அமெரிக்கா இதிலெல்லாம் கூட டிஸ்டர்ப் ஆகுது. சூறாவளி வெள்ளம்லாம் வந்தால் ஒரு நாள் விமானங்கள்லாம் போகிறதில்ல, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன செய்யணும்னாக்கா, நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கிறவங்களை காலி பண்ணவும் முடியாது, ஆனால் வளர்ச்சிகளை காலி பண்ண மாட்டாங்க, இல்லை சாத்தியம் இல்லை. ஒரு ஒரு கனவு, வாழ்நாள் கனவா ஒருத்தன் வீடு கட்டிட்டு இருக்கிறவனா எப்படி காலி பண்ண சொல்றீங்க? என்ன செய்யணும், அட்லீஸ்ட் சுற்றிலும் இருக்கிற ஏரிகளை கொஞ்சம் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம், தண்ணி உள்ள வர்றதுக்கு இருக்கிற ஏரிகள், அல்லது
முன்னாடி ஏதோ ஒரு புதுசா ஒரு ஏரி ஒன்று கண்ணன் தேர்வாய் கோட்டைன்னு ஒரு இடத்துல கிரியேட் பண்ணாங்க. அது மாதிரி ஏதாவது ஏரிகள் அவுட்டர்ல ஏதாவது ஒரு ஏரி மாதிரி கிரியேட் பண்ணி அதுல கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாமான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயம். அதை ரெண்டாவது தொழில் வளர்ச்சி என்று சொல்லி சிட்டிக்குள்ளேயே எல்லாத்தையும் கொண்டு வராம தொழில்களை வந்து வெளியில நீங்க தலைநகரை மாற்ற வேண்டாம், நிர்வாகத்தை நிர்வாகத்துல சில விஷயங்கள் சிப்காட், அம்பத்தூர், அந்த மாதிரி இருக்கிற இது எல்லாமே வெளியே போகணும். வந்து கோயம்புத்தூர்ல கொண்டு போகலாம், மதுரைக்கு கொண்டு போகலாம், திருச்சி பக்கம் கொண்டு போகலாம். இதெல்லாம் கொஞ்சம் பரவலா பார்க்கும்போது அந்த ஏரியா டெவலப் ஆகும். ஏன்னா 30-40 லட்சம் பேர் இருந்த சென்னை இன்றைக்கு 1 கோடியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. 30-40 லட்சம் பேர் இருந்தப்ப 400 ஏரி இருந்திருக்கு. நீங்க இன்னைக்கு 1 கோடி இருக்கிறப்ப 40 ஏரியா இருக்கிறப்ப நீ கெப்பாசிட்டியே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, சிட்டியோட கெப்பாசிட்டியே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, வாட்டர் லெவலும் குறைஞ்சிருச்சு. குறையிறப்ப அந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இதை தவிர்ப்பதற்கு ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ், 20 வருஷம் 25 வருடம் 5 வருடம் 3 வருடத்துலலாம் எதுவும் செய்ய முடியாது. ஒரு 15 வருடம் 20 வருடம் ஒரு பிளான் பண்ணி ஒரு இந்த ஆட்சியாவது செய்தால் அது நல்லபடியாக இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. நேர்களை இப்போ இந்த நிகழ்ச்சியில் நம்ம 2 விஷயத்தை பேசணும். ஒன்று வந்து தேசிய அரசியல், அதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. தமிழ்நாட்டுடைய அனர்த்தம் குறித்து பேசணும். ஒரு ஆழமான கருத்து, இனியாவது சென்னையை விட்டு தென்பகுதிகளில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்சி, மதுரை, அது மட்டும் இல்லாமல் வறண்டு போய் இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தில் இங்கே இருக்கக்கூடிய தொழில்பேட்டைகளை உருவாக்கணும். பரந்தூர் போன்று சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளையும் கூட தள்ளி போனால், சென்னையில் ஏற்கனவே மீனம்பாக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது, அங்கிருந்து வரக்கூடிய அளவுக்கு பொருளாதார தகவமைப்புகளை கொண்ட தூத்துக்குடி பக்கத்தில் இருக்குது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட நகரை உருவாக்காமல் அரசியல்வாதிகள் தவறுகளுக்கு மேல் தவறுகளுக்கு மேல் சென்று சென்னையில் இருக்கக்கூடிய பரந்தூர் ஒரு 20 கிலோமீட்டரில் இருக்கிறதெல்லாம் ஆக்கிரமிக்கக்கூடாது. இது ஒரு மிக முக்கியமான பேச்சாக இருக்கிறது. இப்படி மக்களின் புரிதலுக்காக ஜெம் தொலைக்காட்சி உங்களோடு கூட தொடர்ந்து பயணிக்கும். அடுத்தடுத்த களத்தில் எமது நிகழ்வுக்கு வந்து கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியுடைய செய்தி செயல்பாளர் சந்திரசேகர், எழுத்தாளர், அரசியல் விமர்சகர் ராம்கி, உங்கள் 2 பேருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு களத்தில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.